பிளான் பண்ணிட்டேன் மாதாஜி. ஷூர், வெரி நைஸ். படிச்சுட்டே இருங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஃபுல்லா ஆமா படிக்கணும், மாதாஜி. half படிக்கணும். ஸ்டார்டட் Okay, I'll ஸ்லோகாலாம் start. இப்ப பை ஹார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் மாதாஜி. Sure, I'll இது start. மீனிங். Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Agyana Timurandasya Jnananjana Chalakaya Chakshurun Militam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा कृष्ण கிருஷ்ண कृष्ण கிருஷ்ண हरे ஹரே हरे Hare ஹரே Hare, हरे राम Hare हरे Rama, राम Hare ஹரே Rama, ராமா हरे हरे ராம ராம ஹரே Hare ஹரே Krishna, हरे Hare कृष्णा கிருஷ்ண कृष्ण கிருஷ்ண कृष्ण Krishna, कृष्ण हरे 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 Hare राम Rama, Rama Rama Rama, ஹரே Hare ராமா Hare. राम ராம राम हरे ராம हरे. ஹரே ஹரே. ஓகே, இப்போ எல்லாரும் சாரி, நீங்க பேசிட்டு இருந்தீங்க, இது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். எப்பவுமே வந்து ஸ்லோகா மீனிங்கோட படிச்சாதான் ரெஜிஸ்டர் ஆகும், இல்லைன்னா நம்மளுக்கு ரெஜிஸ்டர் ஆகிறது கஷ்டம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அப்படியே ரெஜிஸ்டர் ஆனாலும் மனப்பாடம் பண்ணாலும் அது வந்து மறந்துட்டோம்னா நம்மளால ரிவைவ் பண்ண முடியாது. ரைட்? இப்போ வந்து சில இதெல்லாம் டக்குன்னு வந்துடும். ஸ்லோகாவே சின்ன பத்துல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா மனப்பாடமா வரும். ஆனா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டேஜ்ல நம்ம இல்லை இல்லையா, நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து கத்துக்கிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 3 வயசுல இருந்து படிக்க வேண்டியது நம்ம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா பை ஹார்ட்ன்றது இல்ல, மெமரி வந்து ஃபிளங் ஆயிடும் நம்ம. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் ஸ்ரீமத் பாகவதம்லே பிராயன் அல்பாயுஷ சப்தே கலு அஸ்மின் யுகே ஜனாஹ மண்ட சுமண்ட மத்தையோ மண்ட பாக்யா உபாதிருதாக. எனக்கு இல்ல, உங்களுக்கு இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இல்ல, இங்க இருக்கிற கலியுகத்துல இருக்கிற எல்லாருக்குமே அதேதான் நிலைமை. ஸோ இட்ஸ் நாட் டிஃப்ரெண்ட். அச்சுச்சோ எனக்கு உண்டிதானா இச்சா புச்சா எல்லாம் இல்ல, எல்லாருக்குமே இதேதான் நிலைமை அப்படின்றத பார்த்திருக்கோம். ஸோ அதனால எல்லாருமே மீனிங்கோட பண்றதா சேஃப். இப்போ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ வந்து நம்ம வந்து சாப்டர் 13, ரைட்? இப்போ டக்கு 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 டக்குன்னு எல்லாரும் பதில் சொல்ல போறீங்க. இப்போ சாப்டர் 13 ஆர் 13 வரைக்கும் என்ன ஸ்பெஷல்? ஹரே கிருஷ்ணா. ஞான யோகம் தேவையா நம்மளுக்கு? நம்மளாம் யானிஸ் இல்லையே. பக்தி வரும் இல்லையே, ஞானம் இல்லாட்டாலும் பக்தி வரும். நான் வந்து 3rd ஃபெயில்னா எனக்கு பக்தி வராதா? மத்தஜி, பக்தி இல்லாத ஞான யோகம் வந்து வெறும் மென்டல் ஸ்பெகுலேஷன் தான். அதே மாதிரி ஞானம் இல்லாத பக்திங்கிறது வெறும் சென்டிமெண்ட் தான் மத்தாஜி. பக்தி இல்லாம ஞானம் உண்டி இருந்துச்சுன்னா இட் இஸ் பேசிக்கலி மென்டல் ஸ்பெகுலேஷன், ரைட்? நம்ம வந்து ஒரு லெக்சரரோ, நாட் லெக்சரர், என்ன சொல்லுவீங்க, சயின்டிஸ்ட் ஆயிடலாம், பிலாசபர் ஆயிடலாம். ஆனா பக்தி ஒண்டி இருந்து ஞானம் இல்லைன்னா ஸ்டில் தப்பு இல்லை. ஆனா ப்ராப்ளம் என்ன ஆகும்னா, நம்ம பார்த்தோம் ஒரு 9.3ல ஒரு ஸ்லோகா பார்த்தோம். அபிசேது துராச்சாரியே பஜதா மாம் அனன்ய பாக் ஷாதுரேவ சமந்தர்யம் சமயக் விவசித்தோசிஹ. அப்படின்னா என்ன? அபிசேச்சு துராச்சாரியா, தப்பு பண்ணிட்டோம்னா அனன்ய பாக், ஆனா அனன்ய பக்தி இருக்கிறவன் கூட தப்பு பண்ணிட்டானா, அவன் ஏன் தப்பு பண்றான்னா அந்த ஞானம்ன்ற ஃபேக்டர் மிஸ் ஆறதால தப்பு பண்றான். அச்சோ, அப்ப ஞானம் இல்லைன்னா முடியாதானா? முடியும். ஏன்னா கிருஷ்ணர் பார்த்துப்பேன்னு சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன், அது பக்கத்துல வைங்க. ஆனா நம்மளுக்கு ஞானம்ன்றது எதுக்கு தேவைன்னா, இந்த பௌதிக உலகத்துல வித்யான்றது போத் ஸ்பிரிச்சுவல் அண்ட் மெட்டீரியல். இந்த பௌதிக உலகத்துல இருந்து எஸ்கேப் ஆறது எப்படி? ஞானம் இருந்தா எஸ்கேப் ஆறது நமக்கு ஈஸி. இல்லைன்னா இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து நம்ம கன்வின்ஸ் ஆயிட்டா கூட அடுத்த ஜென்ரேஷன் கன்வின்ஸ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் வேணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து லேட்டா கிருஷ்ணா ப்ராக்டிஸ் பண்றவங்க எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, நம்மள குழந்தைங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா சின்னப்போ நம்ம குழந்தையா இருக்கச்சே நம்மளை கன்வின்ஸ் பண்றதுக்கு நம்ம பேரண்ட்ஸ்க்கு தெரியல. ஒத்துக்கிறீங்களா?
ஆமா மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. வெரி ட்ரூ. உங்களுக்கு ஒரு ஆமா. ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க. 2 நம்மள ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். நம்ம ஏரியால தான் கன்வின்ஸ் ஆகல. நம்மளெல்லாம் கன்வின்ஸ் ஆகணும். கேள்வி அதிகமா கேட்க தெரியாது. கேள்வி இப்போ அதிகமா வந்து கேட்க முடியாது. நம்மலாம் சொன்னா அப்பா அம்மா ஓகே, அது ஒண்ணும் ஆ பிரச்சனை இருக்காது. இப்போ நல்லதுதான் சொல்லுவாங்க. இப்போ வெரி வந்து நைஸ். கன்வின்ஸ் ஆகுறது பசங்க கஷ்டம். இப்போ ஏன் கன்வின்ஸ் ஆகிறது கஷ்டமா இருக்குன்னா நம்மளுக்கு தெரியாத நாலேஜ். இப்போ லேட்டா நம்ம என்ட்ரி பண்றோம். உங்ககிட்ட 2 கேள்வி கேட்க போறேன். இப்போ வந்து இது கரெக்டா தப்பா அப்படின்னு நீங்க சொல்லணும். ஒரு கேள்வி வந்து ஜெனரல், எங்க தாத்தாவை பத்தி. என்ன மாதாஜி 13 சாப்டருக்கு பதில் தாத்தா சாப்டர் சொல்றீங்களேன்னு கேளுங்க, சொல்றேன். எங்க தாத்தா வந்து வெறும் விஷ்ணு கோயில்கள் தான் என்டர் பண்ணுவாராம். அதாவது உங்க எல்லாருக்குமே தெரியும், சென்னையில பார்த்த சாரதி டெம்பிள், ஐ திங்க் 60th திவ்ய தேசம், ஓகே, அங்க ஒண்டிதான் போவாரு. மத்த கோயிலா இருந்தா அவர் வந்து திருப்பதி, விஷ்ணு கோயில்கள், அதாவது விஷ்ணு தத்துவமான உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணர், ராமர், இது ஒண்டிதான் போவாரு. அதை தவிர வேற எந்த கோயிலுமே அடி எடுத்து கூட வைக்க மாட்டாரு. தப்பா கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆமா மாதாஜி. நாங்கெல்லாம் பஜனை பண்றது பஜனை கோயில் தான், பெருமா கோயில் மட்டும் தான் போவாங்க எங்க தாத்தாங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம். வேற எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. விடிய காலம் 4 மணி பஜனை பண்ணுவாங்க மாதாஜி கோயில்ல போயிட்டு. ஓகே, இப்போ நீங்கெல்லாம் கரெக்ட்னு சொல்றீங்க. ஆனா எங்க வீட்டுல வந்து என்னன்னா, அது எங்க வீடுன்னா நான் எல்லாம் பிறக்காதப்ப சொல்றேன். அவங்க எல்லாம் வந்து ஏதாவது சிவன் கோயிலோ இல்ல புலியார் கோயிலோ வந்தா வீட்டுக்குள்ள வச்சு தொடச்சிட்டு வருவாங்களாம் பயத்துல. இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏன் அவர் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காரு? ஸ்ட்ரிக்டா திட்டலாம் மாட்டாரு, பட் இதுதான் பிரின்சிபலா ஃபாலோ பண்ணிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஓகே, எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, இஸ்கான்ல இருந்து நம்ம விஸ்வ தத்துவம் படிச்சுட்டு பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல 8வது சாப்டர் குந்தி பிரேயர்ல தான் சேஸ் டிவோட்டின்னு ஒண்ணு வரும். அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச வேர்டு தர்ம பத்தினி, எல்லாருக்கும் தெரியும். அது கரெக்டா? தர்ம பத்தினி என்ற வார்த்தை தெரியுமா தெரியாது? இப்படி தமிழ் கிளாஸ் மாதிரி சொல்லு, பிரெஞ்சு கிளாஸ் மாதிரி இருக்கு எனக்கு. தெரியும் மாதாஜி, தெரியும் மாதாஜி. அப்படின்னா என்ன அர்த்தம் மாதாஜி? வெரி சேஸ்ட் வைஃப். சேஸ்ட் வைஃப் அம்மா. வெரி மாதாஜி. சேஸ்ட் வைஃப், கரெக்ட். இல்ல கரெக்ட் கரெக்ட். அதே மாதிரி சேஸ்ட் டிவோட்டின்னு ஒண்ணு இருக்கான், வெரி சேஸ்ட் டு தி லார்ட். இத பத்தி நம்மளுக்கு தெரியாது. இது படிச்ச அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுச்சோ, அப்ப என் தாத்தா சேஸ்ட், நம்மலாம் தான் டர்ட்டு. நாங்கெல்லாம் பேசுனது வந்து யூ சி, அதாவது நான் பேசல, நல்ல வேலை. எதுக்குன்னு நான் சொல்றேன், நான் ஏன் பேசலன்னு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்களா, நாங்கெல்லாம் பறந்த மனசு, தாத்தா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஆனா நாங்கெல்லாம் எல்லாம் பண்ணுவோம், பாப்பி புத்தி வைப்போம், என்னென்னமோ வைப்போம், வச்சுக்கோங்களேன், அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் என்னன்னா, சாஸ்திரப்படி தெரியாததால, இந்த ஞானம் இருக்காததால, அவருக்கு இருந்துச்சு, அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணல. கேட்டவங்க சுத்தி இருக்கிறவங்க கேட்கறதுக்கு தைரியம் இல்ல. அவங்களுக்கு ஞானம் இல்லாததால அது புரிஞ்சுக்கிற மனோபக்குவமா அவங்களுக்கும் இல்ல, அது சொல்ற மனோபக்குவம் இல்லாததால அடுத்த ஜெனரேஷன்லாம் டபக்குன்னு நாங்கெல்லாம் மாட்டிக்கிட்டோம். இதுல என்ன வந்து நாஸ்திகவாதி, ஏத்திஸ்டனா நாஸ்திகவாதி தானே, கரெக்ட் தானே? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. எஸ் எஸ் என்னைய பார்த்தா, என் முகத்தை பார்த்தா, என்னோட பிஹேவியரை பார்த்தா எங்கேயாவது நாஸ்திகவாதி மாதிரி நான் தெரியுறேனா? இல்ல மாதாஜி, இல்லையே. இல்ல இவ்வளவு திங்க் மாதாஜி. பண்ணி சொல்றீங்க. அனசூயா மாதாஜி ஒண்டிதான் டக்குன்னு எஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் இப்ப வந்து சொல்லுவாங்க, அரே நான் எப்பப்பா நாஸ்திகவாதியா இருந்தேன். ஏன்னா நான் சின்ன குழந்தையில இருந்தே எனக்கு வந்து கிருஷ்ணரனா ரொம்ப பிடிக்கும். அந்த கான்செப்ட்ல என்ன ஜோக்கனா, நான் இனிஷியேஷன் அப்ப எழுதினதே வை டு யூ திங்க் கிருஷ்ணா இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னா பிகாஸ் ஐ லைக் கிருஷ்ணா அண்ட் இட் சூட்ஸ் மை கன்வீனியன்ஸ்னு போட்டேன். அப்போ தானிஷ் மேம் கொடுத்து என்னையா ஆன்சர் இது, இப்படி எல்லாம் கொடுக்க முடியாமா, ஒரு லாஜிக் கூடியாரு அப்படின்னாரு. நான் திங்க் பண்ணேன், சி இப்போ நம்ம குழந்தைய கூப்பிட்டு நம்மள பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்ல நம்ம குழந்தை வந்து ரொம்ப சேட்டை வீட்டுல வச்சுக்கோங்க, ஸ்கூல்ல டீச்சர் கூப்பிட்டு உங்க குழந்தை தான் பெஸ்ட் குழந்தைன்னா நம்மளுக்கு ஆச்சரியா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா டீச்சர் கிட்ட ஆர்கியூ பண்ண மாட்டோம். சிச்சி என்ன இப்படி சொல்றீங்க, என் குழந்தை ஒரு முட்டாளே, என்ன சொல்றீங்க, என் குழந்தை சேட்டை சொல்ல மாட்டோம். அப்படியா, ஷுவர், தேங்க்யூ, அமேசிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படுவோமா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா. அதே மாதிரி ஆல்ரெடி கிருஷ்ணரை பிடிக்கும், அவர் தான் கிரேட்னு சொல்றதுல என்ன ப்ராப்ளம், அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு நோ ரீசன், ஏன்னா ஐ எம் ஆல்ரெடி ஹாப்பி. இப்போ எனக்கு பிடிச்ச ஒன்ன வந்து அதுதான் கிரேட் அப்படின்னா ஓகே கிரேட்ன்ட்டேன். ஆனா அப்புறமா வந்து பார்த்தா புரியுது, இது வந்து மனசால நினைச்சா பத்தாது. ஏன்னா நான் வந்து கிளாஸ் எடுக்கிறச்சே, மாதாஜி வை டு யூ திங்க் கிருஷ்ணா இஸ் கிரேட் அப்படின்னு நீங்க கேட்டீங்க வச்சுக்கோங்க, மாதாஜி எனக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும், தேர்ஃபோர் ஹி இஸ் கிரேட். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க, இமீடியட்லி சேது மாதாஜி சொல்லுவாங்க, உங்களுக்கு கிரேட்னா நீங்க அந்த ஃபீலிங் உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க மாதாஜி, கிளாஸ்க்கு வந்து ஜூம்ல எடுக்காதீங்க, இட்ஸ் யோர் பர்சனல் ப்ராப்ளம் மாதாஜி அப்படின்வாங்க.
சேது மாதாஜியோ ஏதோ போனா போட்டோம் ஏதோ சொல்லிட்டு போறாங்க குருன்ற ஸ்தானத்துல நம்ம மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னா சேது மாதாஜியோட பொண்ணோ பையனோ வந்து மாதாஜி ஏதோ ஜஸ்ட் பிகாஸ் யூ பிலீவ் இன் கிருஷ்ணா அண்ட் யூ ஃபீல் ஹி இஸ் குட் யூ கான் மேக் him கிரேட் அண்ட் மேக் மை மம்மி ஆல்சோ கால் him கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுவாங்க. ஏன் நான் இந்த சொல்றேன்னா ஏன் கிரேட்ன்றது அவங்க திரும்பி சொன்ன பேப்பர் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நான் அந்த லைனை டெலீட் பண்ணல, அதோட ஆட் பண்ணேன். பாகவதம்ல இருந்து ஏதே சாம்ச கலாபும்சக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் மிருதுனந்தே யுகே யுகே. இப்போ நீங்க ஏன் கேட்டீங்கன்னா நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஆன்சரா ஐ லைக் him அப்படின்னு சொல்ல மாட்டேன். பிகாஸ் ஹி இஸ் ஏன் அப்படின்னு சாஸ்திர குறிப்புன்றத நான் சொல்றேன். ஸோ ஞானம்ன்றது எதுக்கு வேணும்னா நம்ம கன்வின்ஸ் ஆறதுக்கு உண்டி இல்லை, மற்றவங்கள கன்வின்ஸ் ஆறதுக்கும் நம்மளோட கன்விக்ஷன் வந்து திருடமா இருக்கிறதுக்கும் எப்பவுமே ஸ்லிப் ஆகாம வேறதுக்கும் வி நீட் ஞானம். இந்த கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு கேட்போம் ஐ எம் டிவோட்டி, எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லி ஞானம் யோகாலாம் தேவையில்லை, கர்ம யோகா ஞான யோகா வந்து தேவையில்லை, வி ஆர் ஃபுல் டிவோட்டி. அண்ணா ஆர் வி ஃபுல் டிவோட்டி? இல்ல, வி ஆர் பார்ட் டைம் டிவோட்டி. பார்ட் டைம் டிவோட்டி ஜாப் ஃபுல் டைம் டிவோட்டி ஆக்கணும்னா நம்மளுக்கு ஞானம் இருந்தாதான் வில் ஹேவ் மோர் கன்விக்ஷன் டு பிகம் அ ஃபுல் டைம் டிவோட்டி. இது கிளியரா? Clear Mataji. Clear Mataji. Right? So for bhakti yoga you don't need jnanam, but for people who are aragura like us we need jnanam to increase our bhakti. அதனால இது படிக்கிறோம். இது வந்து ஞான யோகா இல்ல, புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஞானம் அபவுட் லார்ட் which is also பக்தி. அததான் நான் சொல்ல வரேன். புரிஞ்சுதுங்களா? இப்போ உங்களை வந்து ஞானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்க அப்படியே சேர்ல உட்காருங்க லிஃப்டட் பொசிஷன் கண்ணை எப்படி வச்சுக்கோங்க தலையை எப்படி ஆட்டாதீங்கலாம் சொன்னா முடியாது. இங்க வீடியோ ஆன் பண்றதுக்கே நம்மளுக்கு கெட்ட கேடு. இதுல வேற இவ்வளவு சொல்றீங்களே மாதாஜி கம்முன்னு இருங்க மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு சைட்ல மெசேஜ் அனுப்புவாரு. இதுக்கு மேல நீங்க சொன்னீங்கன்னா the number of students from 30 has come to 20, நீங்க பண்ணீங்கன்னா it will come to 2 அப்படின்னு NND பிரபு சொல்வாரு. சோ எதுக்கு சொன்னேன்னா கான்செப்ட் வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும். திஸ் இஸ் நாட் ஞான யோகா, திஸ் இஸ் ஞானம் அபவுட் த லார்ட் which is intact again பக்தி யோகா. சோ எல்லாமே பகவத்கீதா பொறுத்த வரைக்கும் பக்தி தான். கர்மா பக்தி த்ரூ கர்மா, ஞானம் த்ரூ கர்மா அண்ட் ஓவரால் சென்ட்ரல் கோர் பக்தி. இததான் ஃபோக்கஸ் பண்றதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சோ இப்போ இது வரைக்கும் அந்த பேஸ் கிரியேட் பண்ணதால ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் வேர்ஸ் முடிச்சோம் கரெக்டா? இது வரைக்கும் என்ன மாதாஜி? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. முடிக்கலையா? எனக்கே ஞாபகம் இல்லையே அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிரஷன். ஆமா மாதாஜி. ஓகே, வெரி நைஸ். முடிச்சாச்சு, but said we'll revise this. we will revise. சோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன இதோட ஹெட்டிங் என்ன இந்த சாப்டருக்கு? அனுபவிப்போம். சுத்தமா கேட்கல, புரியவும் இல்ல. சேத்திர யக்ஞ விபாக யோகம் மாதாஜி. வெரி நைஸ். இங்கிலீஷ்ல नेचुरल मतलब நேச்சர் கரெக்ட். பிரகிருதியும் அதை அனுபவிக்கணும். பிரகிருதியை வந்து நம்ம என்ஜாயர். who is the enjoyer? வெரி நைஸ். சித்திரலேகா மாதாஜி மீனிங்கோட வச்சாங்க. ஓகே, பிரகிருதி, நேச்சர், என்ஜாயர் அண்ட் நேச்சர் என்ஜாயர் நேச்சர் என்ஜாய் நம்ம அதை உணர்ச்சி கான்சியஸ்னஸ். இந்த சாப்டர் வந்து புரிஞ்சுக்கிட்டது கிரேட், புரிஞ்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்றது அதை விட கிரேட். சோ எனக்கு கடைசியில உங்க எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுன்னா நான் என் காலரை ஏத்தி விட்டுக்கிறேன். ஆனா புரியணும்னு கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, ஏன்னா இந்த சாப்டர் வந்து புரிஞ்சுக்கிறதே கஷ்டம், புரிய வைக்கிறது அதை விட கஷ்டம். சோ இப்போ சரி என்ன மாதாஜி அப்படி சொல்றீங்கன்னா ஏன்னா கேள்வியே கஷ்டம். அர்ஜுனர் வந்து ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறாரு. அது என்ன கேள்வி மாதாஜி? நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க மாதாஜி. அதுல வந்து 6 கேள்வி கேக்குறாரு. அந்த 6 என்னன்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன சிம்பிள் மெத்தட் என்னன்னா பிரகிருதி அண்ட் புருஷா 2 P இங்கிலீஷ் டேர்ம். அப்புறம் ஞான அண்ட் நேயா சரி 2J. அப்புறம் சேத்ரா அண்ட் சேத்ரஞா 2K. வெரி பியூட்டிஃபுல், தேங்க் யூ மாதாஜி. இந்த விஷயங்களை பத்தி தான் அவர் கேட்டார். அது மறக்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நினைச்சோம்னா I think we'll be able to put it in our memory easily. நடுவுல கொண்டு வந்துட்டீங்க. கேகே கொண்டு வந்துட்டாங்க. ஆமா, நடுவுல கொண்டு வந்தீங்க. சோ பேசிக்கலி ஃபர்ஸ்ட் क्वेश्चन வெரி நைஸ். பிரகிருதி அண்ட் ஆல் வாட் இஸ் தி மீனிங்? யாரு எதுன்னு கேட்கலாம். பிரகிருதி மீனிங் என்ன? ஜட இயற்கை. ஜட இயற்கை பௌதிகம் தான். ஜட இயற்கை, பௌதிகம், மெட்டீரியல் நேச்சர் எல்லாமே.
புருஷானா அனுபவிப்பவன், என்ஜாயர். என்ஜாயர். எதை என்ஜாய் பண்றவர்? இந்த இயற்கையில் உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்றவர். பிரகிருதியை என்ஜாய் பண்றவர். வெரி நைஸ். பிரகிருதியை என்ஜாய் பண்றவர். ஓகே. க்ஷேத்ரா அப்படின்னா ஃபீல்டு மாதாஜி. உடல், நம் உடல், களம், அதாவது நம்முடைய உடல். பாடி. பெர்ஃபெக்ட். கஷேத்திரம்னா களம், உடல். அதாவது பௌதிகத்துல இருக்கிறது எல்லாமே தான் பேசிட்டு இருக்கோம். க்ஷேத்ரஜ்ஞா அதை பற்றி அறிவு மாதாஜி. அறிபவன். இந்த உடலை பற்றி அறியது. ஞானாலே ஞானம், நாலேஜ். 2 பேர் மாதாஜி. களத்தை அறிபவர். எஸ். ஞானம் ஞானம்னா அறிவு. ஞானம் இந்த மூணையும் பற்றி அறியறதா மாதாஜி? நாலேஜ். சோ க்ஷேத்ரஜ்ஞாக்கும் ஞானத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? கஷேத்திரம் பௌதிகத்தை சேர்ந்தது. ஞானம் வந்து ஆக்சுவலி நம்ம ஆத்மாவும் நம்ம உடலும் வெவ்வேறு கண்டுபிடிச்சு அறிஞ்சிக்கிறதுக்கு பேர் தான். அதெல்லாம் நம்ம அசியூம் பண்ணக்கூடாது. அது இல்ல. சோ பேசிக்கலி நான் க்ஷேத்திரத்தை பத்தியே பேசல. க்ஷேத்ரஜ்ஞாக்கும் ஞானத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? கஷேத்திரஞான்றது களத்தை அறிபவர், அறிகிறவன். வெரி நைஸ். இல்ல இல்ல என்னன்னா யாரு வந்து அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்ஷன் நம்ம அந்த அதாவது ஃபீல்டு பார்த்தோம், அதுதான் உடம்பு. அந்த ஃபீல்டுக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு அறிகிறவன். எக்ஸாம்பிள், எனக்கு பசிக்குது, இது ஞானமா? எனக்கு பசிக்குது, சொல்லி அறிபவன், ஐ நோ ஐ எம் ஹங்கிரி, எனக்கு தெரியும் எனக்கு பசிக்குதுன்னு. இட்ஸ் a feeling, இட்ஸ் an experience, கரெக்ட்? பசி என்றது எனக்கு வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு கோவம் வருது, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்றது irrelevant. எனக்கு கோவம் வருது, ரைட்? எனக்கு சந்தோஷமா இருக்கு, இட்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ், ரைட்? இதுதான் வந்து எதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது? இந்த உடம்புல நடக்கிற செயல்களால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது. உங்களுக்கு புரிஞ்சுச்சா கான்செப்ட்? சோ ஐ நோ வாட் இஸ் ஹேப்பனிங் இன் மீ. எனக்கு வந்து நகம் வளருது மாதாஜி, எனக்கு தெரிஞ்சிச்சு, கண்ணுல பார்த்தேன், தெரிஞ்சிச்சு. ஓகே, சரி. ஓ அப்படியானா மாதாஜி தலை ஒரே வேக்குது, ஆனா தெரியல மாதாஜி ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களா, ஆனாலும் எனக்கு ஒரே வேக்குது மாதாஜி, கசகசன்னு இருக்கு மாதாஜி, ஏசி போடணும், எனக்கு தெரியும், ரைட்? ஏன்னா மை பாடி இஸ் எக்ஸ்பீரியன்சிங் டிஸ்ட்ரெஸ். அதை வச்சு ஞானா அப்படி என்னதுன்னா நாலேஜ் அக்வயர் பண்றது. எந்த நாலேஜ்ன்றதுக்கு அப்புறம் வரலாம். ஆஸ் ஆஃப் நோ ஞானம் அப்படின்னா நாலேஜ் அக்வயரிங், ரைட்? நேயம் அப்படின்னா எதை பத்தி அக்வயர் பண்றோமோ. நான் வந்து ஐ வாண்ட் டு நோ அபவுட் திஸ் ஃப்ளாரசன்ட் பென், அப்போ அது நேயம். அபவுட் ஆப்ஜெக்ட் எதை பத்தி தெரிஞ்சுக்கணும். சிம்பிள் லாஜிக் சொன்னா கிருஷ்ணர் தான் பத்தி தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் பிகம்ஸ் நேம். whichever is the object of knowledge, எது வந்து அக்வயர் பண்றது. சோ அதுக்கப்புறம் வரலாம். பட் மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 6. இந்த கேள்விகள் உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்புறமா பதிலுக்கு போலாம். வெரி டிஃபிகல்ட் கொஸ்டின் மாதாஜி, கரெக்ட்? கொஸ்டினே டிஃபிகல்ட்டே அப்படின்னு கொஸ்டின் புரிஞ்சுச்சா? அதான் புரிஞ்சுதான் கேட்க தெரியலையே எனக்கு, அது புரிஞ்சுதான் தெரியலையே. இதெல்லாம் சொல்றோம், கலாம், நேத்திரம், ஞானம் இதெல்லாம் சொல்றோம். ஆனா கொஸ்டின், எக்ஸாக்ட் கொஸ்டின் என்ன? வெரி வெரி சிம்பிள். மேட்டர், ஸ்பிரிட், நாலேஜ், இந்த 3 பத்தி அவர் கேக்குறாரு. ஓகே, நேச்சர், என்ஜாயர், கான்சியஸ்னஸ். நேச்சர் அப்படின்னு சொல்றது பிரகிருதி அண்ட் க்ஷேத்ரா, இதுதான் நேச்சர். ஓகே, என்ஜாயர்ன்றது யாரு? புருஷா அண்ட் க்ஷேத்ரஜ்ஞா. லாஜிக் பண்ணுங்க, ஒரு பேப்பர் எழுதிட்டீங்கன்னா தெரியும். கான்சியஸ்னஸ் என்ன? ஞானா, நேயா, இது 2 வரும். இதுதான் ஆக்சுவலி சப்டிவிஷன். பாத்தீங்கன்னா மேட்டர் என்ன அப்படின்னா பிரகிருதியும் மேட்டரு, க்ஷேத்ராவும். என்ன மாதாஜி அப்படி சொல்லிட்டீங்க, உடம்பு போய் என்ன மேட்டர்ன்னு சொல்லிட்டீங்களா? ஆமா மாதாஜி, அதுல இருந்து உயிர் வெள்ள புருஷாவானா அது மேட்டர் தானே. நேச்சர், இட்ஸ் a matter, ரைட்? அதுதான் எனக்கு இங்க டவுட் வருது மாதாஜி. க்ஷேத்ராவுக்கும் பிரகிருதிக்கும் என்ன டிஃபரன்ஸ் மாதாஜி? எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றது? I'll come to that. Very beautiful. பிரகிருதி வந்து அண்ட் க்ஷேத்திரத்துக்கும் வெரி வெரி ஓகே. ஒரு லைன்ல சொல்லணும்னா பிரபு, பிரகிருதி இஸ் a wider thing, broader stuff. க்ஷேத்திரம்ன்றது இஸ் a smaller stuff. ஓகே, இப்ப வந்து கல்யாண மண்டபம் சொல்றீங்க. ஓகே, அப்ப வந்து அந்த மண்டபம் இஸ் ஸ்மால். இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், எல்லாருமே காஞ்சிபுரம் போயிட்டு கல்யாண மண்டபத்துல தங்குறோம்னு சொல்றோம். கல்யாண மண்டபத்தை க்ஷேத்திரம்னு கூட சொல்லுவோம். ஸ்டேயிங் தமிழ் வார்த்தை தானே க்ஷேத்திரம், ரைட்? சோ கல்யாண சத்திரம், க்ஷேத்திரம், மண்டபம். அந்த மண்டபம்ன்றது ஸ்மாலர், காஞ்சிபுரம் போலான்றது பிகர். காஞ்சிபுரம் என்ற பிளேஸ் உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? சோ பிரகிருதி இஸ் டோட்டலி வைட், லார்ஜர். க்ஷேத்திரம்ன்றது ஸ்பெசிபிக்கல் அதுல சப்டிவிஷனா வச்சுக்கலாம் இல்லையா மாதாஜி? சப்டிவிஷன் ஆர் a portion, எப்படி வேணா எடுத்துக்கோ. ஓகே,
ஓகே, சப் டிவிஷனாவது வச்சுக்கோங்க, போர்ஷனாவது வச்சுக்கோங்க. த மோர் யூ சி கரெக்டா. இன்னும் உங்களுக்கு ஆக்சுவல் எக்ஸாம்பிளே சொல்லணும்னா, பிரகிருத்தின்னு சொல்றது மெட்டீரியல் நேச்சர். எல்லாமே பௌதிகத்துல இருக்கிற எல்லாமே நீங்க பாக்குறது பக்கத்துல எல்லாமே வாட் எவர் இஸ் ஜடா, இட் இஸ் கால் பிரகிருதி. க்ஷேத்ரான்றது ஒரு ஸ்பெசிபிக் ஃபீல்ட், நீங்க சொல்ற மாதிரி ஒன் போர்ஷன். ஓகே, ஓகே ஓகே வெரி வெரி நைஸ் கொஸ்டின். ஸோ பேசிக்கலி மறுபடியும் ரிப்பீட், நேச்சர் அப்படின்னா மேட்டர் அப்படின்னா பிரகிருதி அண்ட் க்ஷேத்ரா. என்ஜாயர் அப்படின்னா 2 பேர் என்ஜாய் பண்றாங்க, யாரெல்லாம் புருஷா. அப்புறம் க்ஷேத்ரக்னா யாருக்கு அதை பத்தி தெரியுமோ, தெரியறவங்களுக்கு மூளை இருக்கும் இல்லையா. சோ ஸ்பிரிட் அப்படின்னு சொல்ல வந்தா என்ஜாய் பண்றாங்க. ஒருத்தன் வந்து என்ஜாய்மெண்ட் வந்து புருஷா, இன்னொருத்தன் வந்து க்ஷேத்ரக்னா. இந்த 2 பேரும் ஒன்னா 2மே வேற மாதிரி இருந்தா அப்புறமா வரலாம். சோ என்ன டிஃபரன்ஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். புருஷான்றவர் என்ஜாயர், க்ஷேத்ரக்னான்றா அதை பத்தி புரிஞ்சுக்கிறவர். ஓகே, இப்போ இப்போ மறுபடியும் உங்களுக்கு யோசனை நான் சொல்றேன். இப்போ புருஷா க்ஷேத்ரான்றது வந்து என்ஜாயர்ன்றவங்களே மாதாஜி நம்ம தானே, இல்ல இது கிருஷ்ணரா குறிக்கிறதா அப்படின்னா, சிம்பிளா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம காயின் பண்ணலாம் ஒரு வேர்டு, மினி புருஷான்னு வச்சுக்கோங்க. எனக்கோசம் நான் வச்சுக்கிட்டேன். சோ அதே நான் உங்களுக்கு சொல்றேன். மினி புருஷா யாரு? சோல் மாதாஜி. நம்ம தான். எக்ஸாக்ட்லி. சோ பேசிக்கலி சோல். புருஷோத்தமா பரமாத்மா. பரமாத்மா கிருஷ்ணா. ஓகே, சோ பேசிக்கலி திஸ் தாசி இஸ் புருஷா, ஆனா புருஷோத்தமா இஸ் கிருஷ்ணா. ஓகே, இது கான்செப்ட். க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஊ க்ஷேத்ரஜ்ஞா, அந்த க்ஷேத்திரத்தை போய் தெரிஞ்சவன். மாதாஜி இண்டிவிஜுவல் பாடிக்கு இந்த இண்டிவிஜுவல் சோல் தான் க்ஷேத்ரஜ்ஞா. ஆனா எல்லா பாடிஸுக்கும் நோவர் வந்து நம்ம கிருஷ்ணா பரமாத்மா. எக்ஸலென்ட், எக்ஸலென்ட். சோ பேசிக்கலி புருஷா, மினி புருஷாக்கு அந்த மினி புருஷாவோட பாடிக்கு ரெஸ்பெக்டிவ் ஆத்மா தான் க்ஷேத்ரஜ்ஞா. புருஷ உத்தமன் எடுத்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். பிராட் கான்செப்ட்ஸ் நான் கொண்டு வரேன், எல்லாமே he knows. So that means லாஸ்ட் டைம் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க மாதாஜி, அந்த கிங்கும் ஃபார்மரும். correct. கிருஷ்ணாவை கிங்கா எடுத்துக்கோங்க. கிங் வந்து க்ஷேத்ரஜ்ஞா, அவருக்கு எல்லா ஃபீல்டும் தெரியும். ஓகே, க்ஷேத்ரம்ன்றது யாரு? அந்த அந்த ஃபீல்டு உண்டி எழுதினவங்க, அந்த ஃபீல்டு உங்களுக்கு கொடுத்தது. எக்ஸாம்பிள், நான் வந்து சேது மாதாஜிக்கு ஒரு ஃபீல்டு கொடுக்குறேன், உங்களுக்கு 1 ஏக்கர், அவங்களுக்கு 1 ஏக்கர், பிரபுக்கு 1 ஏக்கர், மோகன்தாஸ் பிரபுக்கு 1 ஏக்கர், விஜயா பிரபுக்கு எல்லாம் ஒரு ஏக்கர் கொடுக்குறேன். இப்போ மோகன்தாஸ் பிரபு மாங்காய் செடி போட்டிருக்காரு, விஜயா பிரபு வந்து தேங்காய் செடி போட்டிருக்காங்க. நீங்க விக்டோரியா மாதாஜி வந்து தென்னைன்னு சொல்லணும் மாதாஜி, தேங்காய் செடின்னு சொல்லக்கூடாது, தென்னை. தென்னா. ஓகே, நோ ப்ராப்ளம்ஸ், சாரி. சோ நீங்க எனக்கு ஒரு வந்து ஏக்கரா ஒதுக்கு மாதாஜி, எனக்கு ஒரு ஏக்கரா ஒதுக்கு. ஹரே கிருஷ்ணா, உங்களுக்கும் வேணுமா? உங்களுக்கு என்ன வேணும் பிரபு, எடுங்க. கிரவுண்ட்ஸ் போட்டுறேன் மாதாஜி, எல்லாரும் யூஸ்ஃபுல்லா. ஓகே, எல்லாரும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாராவது பாவக்காய் எடுக்கிறீங்களா? எனி டேக்கர்ஸ்? ஊடு பயிரா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பித்தர் மாதாஜி யாரும் எடுக்க மாட்டாங்க. யாராவது அனசூயா மாதாஜி பாவக்காய் எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே, அவங்களும் சேது மாதாஜி தான் ரெடியா இருக்காங்க. சோ பாவக்காய் எடுத்துக்கிறாங்க. You also very nice. சித்திரலேகா மாதாஜி also very nice. சோ பாவக்காய் போடுறாங்க. பாகற்காய் வந்து ராதாராணிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. ராதாராணி பிடிச்சாலும் நம்மளுக்கு பிடிக்காதனால நம்ம சாப்பிட மாட்டோம். இஸ்கான்ல நான் பாப்பேன் எப்பவுமே எப்படின்னா, என்ன இப்ப வந்து பன்னீர் கிரேவி எல்லாம் இருந்துச்சுன்னா காலி ஆயிடும். பாவக்காய் கிரேவி அப்படியே இருக்கும் பிரபு. சர்வ் பண்றச்சே பாப்பேன், ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே புஷ்ஷுன்னு போயிடும் பன்னீர், செகண்ட் ரவுண்டுக்கு பன்னீர் கிரேவி கூட மிக்காது. ஆனா பாவக்காய்னா நீங்க வரியே பண்ணிக்க வேணாம், ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 எல்லாமே இருக்கும். ஜெசிகனா கொஞ்சம் ஃபேன் எடுத்துட்டு வரா, காலியரா. தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா. பாவக்காய் ஃப்ரை பண்ண மாதாஜி, பாவக்காய் என்ன பண்ண டீப் பண்ண அது சாப்பிட்டு காலி ஆயிடும் மாதாஜி. பாவக்காய் டீப் பண்ணாங்க கோயில்ல, கோயில் அது காலி ஆயிடும் டீப் பண்ண. பாத்தீங்களா மாதாஜி, பாவக்காயே உடம்புக்கு நல்லதுக்குன்னு சொன்னா அவங்க ஞானத்தை யூஸ் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி அது என்ன நல்லதாகும்னு எனக்கு தெரியல. தேங்க்யூ எனிவே, ஹரே கிருஷ்ணா. சோ த பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப வந்து நல்லது, கச்சா பாவக்காய் சாப்பிடணும். வெரி நைஸ். ஒரு மூலையில ஒண்ணு இருக்கு, ரைட்? இதெல்லாம் தேங்க்ஸ்மா. ஒரு மூலையில ஒரு கான்செப்ட் இருந்து ஒரு மூலையில ஒண்ணு இருக்கச்சே இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க யாருக்குமே வாட்ஸ்அப் இல்ல, உங்க யாருக்கும் போனோ இல்ல, உங்க யாருக்கும் ஒருத்தர் தெரியாது. சோ உங்க லேண்ட்ல என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமே தவிர மத்தவங்க லேண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. ஓகே, அது எனக்கு தெரியும். ஐ மீன் எனக்கு இல்ல, கிங்குக்கு தெரியும், ஏன்னா கிங்கு தான் கொடுத்தாரு. இன்னும் சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி. கரெக்ட் மாதாஜி, நீங்க எல்லாம் எக்ஸாம் பேப்பர் எழுதினீங்க கரெக்டா? You are the kshetrajna for that exam paper. Yes or no? Yes. மார்க் யாருக்கு வருதோ அதை என்ஜாய் பண்றவங்க யாரு? நல்ல வழி அந்த பேப்பர் எழுதி அந்த பேப்பர் எழுதினவங்க. So you are the enjoyer, mini புருஷா. Yes.
ஓகே, நீங்க எல்லாம் நல்ல மார்க் வாங்கினா என்ஜாய் பண்றது யாரு? டீச்சர், நீங்கதான். குரு குரு ரைட். குரு. எல்லாம் என்ன எழுதிக்கிறீங்கன்றது சான்ஸ் யாருக்கு கிடைக்கும் படிக்கிறதுக்கு? ஆன்சர் நல்லா திருத்துறவங்க. உங்களுக்கு தான் மாதாஜி. எனக்குதா? டீச்சர் பேஷன் Exactly. பண்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா I will be reading all the papers at one shot. நீங்க வந்து you will have access only to your paper. So you are a Kshetragna and a Yamini Purusha. But என்னோட சந்தோஷம் பல மடங்கு கூடும் நீங்க எல்லாம் சென்டம் எழுதினா. ஏன்னா I will be enjoying the benefit because I am the teacher. மம்மி வாட்டர் மம்மி வாங்க அப்படின்றது. ஸோ பாருங்க எல்லாம் உட்காந்துட்டீங்க அங்க என் பொண்ணு ஃபேன் வாட்டர் இப்படி உட்காந்து நம்ம எல்லாம் தான் என்ஜாயர்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ எதுக்குன்னா ஆக்சுவல் என்ஜாயர் வந்து கிருஷ்ணர் தான். இதுக்கெல்லாம் அப்புறமா வரலாம். சோ பேசிக்கலி ஸ்பிரிட் எப்படி மாதாஜி இதெல்லாம் சொல்றீங்கன்னா இந்த கான்செப்ட் எதுக்கு நான் இவ்வளவு நேரம் இதே உட்காந்து 1/2 மணி நேரம் எடுக்கிறேன்னா இது ட்ரில் பண்ணாதான் மேலேயும் கீழே இந்த கான்செப்ட் போயிட்டு வரும் இது ஃபுல்லா. அதனால பாட்டு நமக்கு தெரியும். சரி மாதாஜி ஞானா நேயான்றதெல்லாம் என்னன்றதுக்கு அப்புறமா வரலாம். பட் ஃபர்ஸ்ட் இந்த 4 கான்செப்ட் புரிஞ்சுச்சுன்னா கிளியர். ஸோ நான் தான் மினி புருஷா, எனக்கு லிமிடெட் நாலேஜ், நான் ஆத்மா உடம்புக்குள்ள இருக்கு, ஆத்மா பக்கத்துல வந்து சுப்ரீம் சோல். ஓகே, பத்ம புராணம்ல இருக்கு 2 பேர்ட்ஸ் சிட்டிங் அப்படின்றது இருக்கும். அது வந்து யாரு? புருஷ உத்தமா, அவர் தான் சூப்பர் சோல், அவர் தான் க்ஷேத்ரஜ்ஞா ஆஃப் ஆல் பாடிஸ், அவர் தான் நாலேஜ்ன்னு சொன்னாங்க. ஸோ நீங்க ராஜானாவது வச்சுக்கோங்க ஃபீல்டு இங்க கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள், இல்ல நீங்க எக்ஸாம் பேப்பராவது வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி வசதி. பிரகிருத்தின்னு சொல்றீங்களே மாதாஜி, என்ன மாதாஜி என்ன கூட பிரகிருத்தின்னு ஆக்கிட்டீங்களேன்னா ஆமா. ஏன்னா ஜட பிரகிருத்தியில நம்ம பார்த்தோம்னா நம்ம 7th சாப்டர்ல பாத்தீங்கன்னா அபரேயம் இத்தஸ்ட் வந்த பிரகிருதி வித்தி மேபராம் ஜீவ மகாபான் ஏதாம் தாரியத்தே ஜெகத்துன்னு வரும். பிரகிருத்தில 2 இருக்கும், பரா அபரா பிரகிருத்தின்னு. சோ மெட்டீரியல் நேச்சரே 2ஆ ஸ்பிளிட் ஆகுது. பரா பிரகிருதின்றது நம்ம சொல்ற எல்லாமே, நான் கண்ணில் பாக்குறது எல்லாமே ஜட பிரகிருத்தியே குடிக்குது. அபரா பிரகிருதின்றது நம்மளுக்கு சுப்பீரியர் எனர்ஜி ஆஃப் மைண்ட். சோ 2மே நம்ம பிரகிருதி கேட்டகரியில் தான் வைக்கிறோம். சோ இத வந்து கிளியரா புரிஞ்சுக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் கான்செப்ட்க்கு நம்ம என்டர் பண்றோம். கிளியரா நேச்சர், என்ஜாயர், கான்சியஸ்னஸ். நேச்சர்ன்றது மேட்டரை குறிக்கிறது. நேச்சர் பிரகிருதி, இந்த உடம்பு இதுவும் பிரகிருதி தான். நேச்சர், என்ஜாயர்ன்றது புருஷா, மினி புருஷா, பிக் புருஷா 2 கேட்டகரி. க்ஷேத்ரஜ்ஞான நோவர் ஆஃப் தட். நாலேஜ்ன்றது கான்சியஸ்னஸ், யாரு? ஞானம், நேயம். அதுக்கு நம்ம வரலாம், அது கொஞ்சம் டீட்டெயிலா போகணும். ஸோ பேசிக்கலி நம்ம தெரிஞ்சுக்க வர்றது வந்து இந்த பாடின்றது வந்து ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. எப்படி மாதாஜி பாடி வந்து ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி சொல்றீங்க அப்படின்னா, நம்ம வந்து பாடி இஸ் மேட் அப் ஆஃப் வாட்னு பிரேக்அப் பண்ணிட்டோம்னா விச் இஸ் அ பார்ட் ஆஃப் சாங்கியா பிலாசபி நம்ம பார்க்கணும் நெக்ஸ்ட் வெர்ஸ்ல இருந்து. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இந்த பாடி இஸ் ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்னு புரியும். க்ஷேத்ரஜ்ஞான்றது நோயர் ஆஃப் தி ஃபீல்ட். எனக்கு என் பாடி தெரியும், ஆண்டவனுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ரைட்ன்றது நம்மளுக்கு கிளியரா தெரியும். இது வந்து நம்ம யாரு வியாசதேவ் வந்து வேதாந்த சூத்ரால வெரி கிளியரா எப்படி கிளாசிஃபை பண்ணியிருக்காருன்னா, இந்த க்ஷேத்ராவை வந்து கிராஸ் அண்ட் சட்டில் எலிமெண்ட்ஸ், சென்சஸ் அண்ட் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. கிராஸ் அப்படின்னா சூய அண்ட் சூஷ்ம சரீரம், ஸ்தூல அண்ட் சூஷ்ம சரீரம். ஸ்தூலன்னா நீங்க என்னெல்லாம் பாக்குறீங்களோ ஸ்தூல, சூஷ்மனா உள்ள இருக்கிறது கிராஸ் அண்ட் சட்டில் எலிமெண்ட்ஸ். அதே மாதிரி சென்சஸ் அண்ட் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். சென்சஸ்னா என்னெல்லாம் நான் கேட்கணும், ஸ்தூல சரீரம், சூஷ்ம சரீரம் என்னெல்லாம் வருது? 5 இது இருக்கு மாதாஜி ஸ்தூலால. நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம். இதுல மனம், புத்தி, அகங்காரம் இதுல இருக்கு. சென்சஸ் அண்ட் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் கண்ணு, மூக்கு, வாயி, அந்த 5 ஐம்புலன்கள் அதனுடைய காட்சிகள், அது பார்த்தல், சுவைத்தல், கேட்டல், அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அண்ட் கண்ணு மூக்கனா இட்ஸ் ஒன்லி சென்ஸ். வாட் இஸ் ஒர்க்கிங் சென்சஸ்? கர்மேந்திரியாக இல்லைங்க, நீங்க சொன்னது ஞானேந்திரியாக. கர்மே இந்திரியாங்க. பார்த்தலாம் மாதாஜி. வாக்கிங், ஹேண்ட், வோக்கல் கார்ட். பேசிக்கலி கர்மா ஆக்ஷன் எதை வச்சு பண்றீங்க? நடக்கிறீங்க, ரைட்? கை, ஹேண்ட், லெக், த்ரோட், பேசுறீங்க, வோக்கல் கார்ட், எக்ஸ்பிரேட்டரி அண்ட் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ். 5 தான் வந்து கர்மேந்திரியம். கிளியரா? எஸ் மேம். சோ பேசிக்கலி கிராஸ் பாடி, ஞானேந்திரிகள், கர்மேந்திரிகள், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், ரைட்? இது வந்து 20 ஆச்சு.
அதுக்கப்புறம் சட்டில் எலிமெண்ட்ஸ் நீங்களே சொல்லிருக்கீங்க, மைண்ட், புத்தி, ஃபால்ஸ் இன்டெலிஜென்ஸ். 23 and 24 இஸ் அன்மேனிஃபெஸ்டட். அன்மேனிஃபெஸ்டட் 3 மோட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் அடிக்கடி இது வந்து ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. புரியுதுங்களா? இதெல்லாம் தான், இதுதான் பாடி. அப்போ பாடின்றீங்களா என்ன மாத்திருக்கேன்? பாடியில வந்து இதெல்லாம் இருக்கு, இந்த ஐட்டம் எல்லாம் வச்சு நான் பண்ணிருக்கேன் இந்த பாடியை. ஐ ஹவ் மேனுஃபேக்சர்ட் திஸ் பென் வித் இங்கு வித் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்ற மாதிரி ஐ ஹவ் மேனுஃபேக்சர்ட். கிருஷ்ணர் சொல்வாரு, நம்ம சொல்ல முடியாது, அவர் பிரம்மா சொல்வாரு. சி ஐ ஹவ் மேனுஃபேக்சர்ட் A.M. Radhika's body which is worth 71 rupees. என்ன மாதிரி 71 rupees அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கெமிக்கல் அவ்வளவுதான் ரேட். இப்போ இன்ஃபிளேஷன்ல ஏறிச்சுன்னா நீங்க 140 ரூபான்னு வச்சுக்கோங்க. சோ இதெல்லாம் தான் காஸ்ட். ஐ ஹவ் மேட் அவுட் ஆஃப் வாட் எவர் இந்த கிராஸ் பாடி, சட்டில் பாடின்னு அவர் லிஸ்ட் கொடுக்குறாரு. ரைட், இதுதான். சரிப்பா, கிருஷ்ணர் கேட்கிறாரு, ஆல் திஸ் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், வாட் இஸ் ஹேப்பனிங் அப்படின்னு கேட்பாரு. இவர் என்ன சொல்லுவாரு, சி இதெல்லாம் வச்சதால வாட் இஸ் ஹேப்பனிங் இஸ் இந்த பர்டிகுலர் ஃபீல்ட் அந்த பாடியில வந்து எங்களுக்கு வந்து சந்தோஷம் துக்கம் வருது, கோபம் என்ன சொல்றீங்க, சந்தோஷம் துக்கம், கோபம் வெறுப்பு, ரைட், ஆசை, சாரி ஆசை வெறுப்பு ரெண்டுமே வருது அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? எனக்கு உடம்பு வலிக்குது, என்ன வருது, சந்தோஷம், மன கஷ்டம் வருது. எனக்கு வந்து அப்படியே ஃபுல் எனர்ஜி, ஃபுல்லா ஒரு அப்படியே மூவி டிஸ்னி லேண்ட் எல்லாம் ஆடுறதுக்கு ஃபுல் எனர்ஜி வந்துச்சு, சந்தோஷம் வந்துச்சு. கரெக்டா? எனக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசை, அதை வந்து கொடுக்க முடியாதுன்னு அனசூயா மாதாஜி எடுத்து ஃப்ரிட்ஜ்ல லாக் பண்ணி வச்சுட்டாங்க. கோவம், வெறுப்பே வந்துச்சு எனக்கு அவங்க மேல, கோவம் வந்துங்க, அண்டர்ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் எதனால நடக்குது? என்னோட பாடி, இந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி இருக்கிற இந்த பாடியில வர இன்டராக்ஷன்ஸ்னால வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வச்சுக்கோங்க. இதுல இருந்து இந்த மூடு மாறிக்கிட்டே வரும். கிளியரா? என்ன மாத்தாஜி எதுவும் சொல்லுங்க, சம்மந்தமே இல்ல மாத்தாஜி, எனக்கு அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? டூ மச் லோடா? உணர்ச்சிகள் தானே இதெல்லாமே, எல்லாமே உணர்ச்சிகள் தானே. எல்லாமே உணர்ச்சிகள் தான் மாத்தாஜி. பட் உணர்ச்சிகளோட கேட்டகரைசேஷன் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம். உணர்ச்சிகள் தான் பேசிக்கலி என்னது, உணர்ச்சிகள்ன்றது நீங்க யூஸ் பண்ற வேர்ட் ஃபீலிங். அந்த ஃபீலிங் வந்து கரெக்ட். சோ ஃபீலிங்ஸ்ன்றது வந்து இட் கேன் ஆல்சோ பி வாட் கிராஸ் ஃபீலிங் ஆர் சட்டில் ஃபீலிங். கிராஸ் ஃபீலிங் எடுத்தீங்க வச்சுக்கோங்க, யாராவது என்ன கால் புடிச்சு வச்சுக்கிறாங்கன்னா இட்ஸ் ஹாப்பினஸ், கிராஸ் ஃபீலிங். இதுவே யாரோ பக்கத்துல பாடுறாங்க எங்கேயோனா மைண்டுக்கு சந்தோஷம், சட்டில் ஃபீலிங். புரியுதுங்க உங்களுக்கு? புரியுதா? சோ பேசிக்கலி கிராஸ் சட்டில்னாலையும் நடக்குது. சோ நீங்க சொல்ற வேர்ட் ஃபீலிங். சோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஃபீலிங்ஸ், ஆனா அந்த ஃபீலிங்ஸ்ன்ற வேர்ட் வந்து இங்க ரைட், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் த ஃபீல் காசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்போ வந்து அர்ஜுனர் வந்து கிளியரா என்ன சொல்றாரு, இத பத்தி எல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. ஒன்லி கொஸ்டின், ஐ விஷ் டு நோ அபவுட் பிரகிருதி, புருஷா, நோயர் ஆஃப் த ஃபீல்ட், அந்த நாலேஜ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப வந்து இதுக்கு வந்து கிருஷ்ணர் அர்ஜுனா சொன்னதுக்கு கிருஷ்ணர் வந்து எல்லாமே என்ன சொல்றாரு, அவர் ஆன்சர் சொல்லிடுறாரு. என்ன அப்படின்னா, இந்த உடம்பு, இந்த பாடி இஸ் கால்ட் த ஃபீல்ட், இதை தெரிஞ்சுக்கிட்டவன் வந்து கஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சிம்பிளா சொல்லிவிட்டாரு. 2 லைன் சொல்லி விட்டாரு. ஆனா இந்த பாடியை தெரிஞ்சுக்கிட்டது 2 பேர். ஒண்ணு நான் என் பாடியை தெரியும், இன்னொன்னு கிருஷ்ணருக்கும் என் பாடியை தெரியும். இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அடிக்கடி கிருஷ்ணர் சொன்னா நான் பீகாக் போட்டு 0 மார்க் கொடுப்பேன். சோ சூப்பர் சோல் அண்ட் கிருஷ்ணா சேம். அதனால அந்த வேர்ட் கிருஷ்ணான்றது யூஸ் பண்ணும். நீங்க பரமாத்மான்னு சொல்லலாம், இல்ல சுப்ரீம் ஆத்மா, சூப்பர் ஆத்மா, எப்படி வேணா எடுத்துக்கோங்க. ரைட்? சோ இப்போ இந்த கான்செப்ட் இது வரைக்கும் புரிஞ்சுச்சா? யாராவது வந்து டெக்ஸ்ட் புக் வச்சிருக்காங்க, தமிழ்ல டெக்ஸ்ட் 1 அண்ட் டெக்ஸ்ட் 2 ஒன்லி படிங்க. யாராவது ஒருத்தர் டெக்ஸ்ட் 1 படிங்க, இன்னொருத்தர் டெக்ஸ்ட் 2 படிங்க. பொருள் மட்டும் மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், அதான் மாதாஜி படிக்கணும். அர்ஜுனன் கூறினான், என் அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷா, களம் கஷேத்திர, களத்தை அறிபவன் கஷேத்திரயஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நியாயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமன் முழுவதும் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் கஷேத்திர என்று அறியப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் கஷேத்திரக்கு என்று அறியப்படுகிறான். பொருளை படிக்கணும் மாதாஜி? வேணும், பொருள் வேணாம், இது போறோம். இது ஆல்ரெடி படிச்சுட்டோம் இல்ல படிக்கலையா? நம்ம 1 முடிச்சிட்டோம்ல, முடிச்சிட்டோம். சோ பேசிக்கலி வந்து என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் படிச்ச கர்ம யோகால
ஹையஸ்ட் கர்ம யோகா எங்க? வாட் இஸ் இட்? எது ஹையஸ்ட் கர்ம யோகா? டேர்ம் கேக்குறீங்களா மாதாஜி? ஆமா, டேர்ம் கேக்குறேன். நிஷ்காம கர்ம யோகம். வெரி நைஸ். நிஷ்காம கர்ம யோகா தான் ஹையஸ்ட். அந்த ஸ்டேஜ் வந்த அப்புறம் தான் யூ கேன் கோ டு ஞான யோகா. என்ன மாதாஜி, we have to follow the orderனா? ஆமா, ஆர்டர் ஃபாலோ அவங்க பண்ணணும். எதுக்குன்னா when you give up on all your karma, அதாவது எனக்கு வந்து I don't want the karma or I don't want to hold back the karma, எனக்கே வேணும்ன்ற ஃபால்ட் போறதுதான் நிஷ்காம. அதாவது வித்தவுட் எனி காமா அந்த கர்மங்களை பண்றவன் அந்த ஸ்டேஜ் கிராஸ் பண்ணாதான் ஞானத்துக்கு வரும். இதை நம்ம பார்த்திருக்கோம். 6th சாப்டர்லயே பாத்தீங்கன்னா யோக 2 யோகா லேடர்ஸ் இருக்கும் இல்லையா, யோக ரூடா, யோகா ரிஷ்டா. சோ அந்த யோகா சாப்டர் பத்தி நான் பேசல. பட் அது பாத்தீங்கன்னா அந்த ஹையஸ்ட் ஸ்டேஜ் வந்து நிஷ்காம கர்ம யோகா முடிஞ்ச அப்புறம் தான் ஞானியா இருக்க முடியும். ஆஃப்டர் யூ கிவ் அப் கம்ப்ளீட் கர்மா தான் அவர் லிபரேஷனை பண்ண முடியும். பக்தியா இருந்தா ரெண்டுமே விஷ் பண்ண மாட்டாங்க. இப்போ மிடில் சாப்டர்ஸ்ல வந்து கிளியர்லி இண்டிவிஜுவல் சோலுக்கும் கிருஷ்ணாக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் கிருஷ்ணா சுப்பீரியர்ன்றதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம். கிளியரா ஸ்ரீலா பிரபுபாத் எக்ஸ்பிளைன் பண்றது, வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மீ அண்ட் கிருஷ்ணா and how Krishna is superior to me என்றதை சொல்லியிருக்காரு. கிளியரா? வெறும் பக்தி ஒண்டி இருந்தா we will reach கிருஷ்ணா. பியோர் பக்தி எல்லாருமே அதான் சொல்லியிருக்காரு. ஸ்ரீலா பிரபுபாத்தும் சொல்லியிருக்காரு, விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூரும் சொல்றாரு, எல்லாருமே ரைட், யார வேணா வச்சுக்கோங்க, எல்லாருமே அதேதான். எந்த ஆச்சாரியா பார்த்தாலும் ஸ்ரீதர் சுவாமி எல்லாருமே இந்த கான்செப்ட் தான் சொல்லியிருக்காங்க. சோ இந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து என்ன பண்ண போறோம், நம்ம வந்து லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் படிக்கிறதோட கான்செப்ட் பௌதிக உலகத்துல எப்படி நம்ம கான்டாக்ட்ல வரோம், கிருஷ்ணா எப்படி டெலிவர் ஆறாரு. பௌதிகத்துக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா we are all spiritual மாதிரி, we are தெய்வீகம், we are அபரா பிரகிருதி, சாரி we are பிரரா பிரகிருதி. ஏன் அபராவோட என்ன கம்பேர் பண்றீங்க, எதுக்கு அப்படின்னா, ஆமா ஏன் கம்பேர் பண்றோம் அப்பனா எதனால நம்ம டர்ட்டி ஆயிடும், why are we getting contaminated? So basically நான் வந்து பௌதிகத்தோட கான்டாக்ட்ல வந்திருக்கேன், ரைட். பௌதிகம்ன்றது ஜடம், ரைட். நான் வந்து சேத்தன பொருள் வித் நாலேஜ். ஆனா I am getting contaminated with ஜடா, why என்ற கேள்விக்கும் நம்மளுக்கு ஆன்சர் தெரியும். அப்போ எனக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம் என்றதும் பார்த்துட்டோம் நம்ம. அப்போ எனக்கும் கிருஷ்ணருக்கு சம்பந்தம் எனக்கு தெரிஞ்சுப்பா, அப்போ அவர் என்னை காப்பாத்தணுமே அப்படின்னா எப்படி என்ன காப்பாத்துறாரு அப்படின்றது சொல்லியிருக்காரு. அவர் எப்படி காப்பாத்துறாருன்னா கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகான்னு 3 ரூட் போட்டு வச்சிருக்காரு. நம்மளை காப்பாத்துறது 3 ரோடு வச்சிருக்கேன்னா நீங்க எந்த ரோடு வேணுமோ நீ பிக்கப் பண்ணிட்டு வந்துடு அப்படின்றாரு. ஷார்ட் ரூட் பக்தி, டைரக்ட் ரூட். கர்ம யோகா இப்படி ஒரு ரூட்டு, இது ஒரு ரூட்டு, பட் இப்படிதான் பண்ணணும்னா எப்படியோ வா, பட் வந்து சேரு அப்படின்னு சொல்றாரு, ரைட். சோ இதுதான் அவரு எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். கிளியரா? எங்கெல்லாம் கிளியர் இல்லையோ அங்கேயே ஸ்டாப் பண்ணுங்க. கடைசியில போயிட்டு மேம் நீங்க வந்து 325 சொன்னது, சாரி 525 சொன்னது புரியலன்னா எனக்கே தெரியாது, அதனாலதான் சொன்னேன். கிளியரா? கிளியர் மாதாஜி. ஓகே. சோ அதனால கேவல பக்தி, கேவலம்னா வெறும் பக்தி, இஸ் பியோர் டிவோஷன் அப்படின்றத சொல்றாங்க. சோ இப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞானம்ன்றது என்ன அப்படின்றத வரும், ரைட். நம்ம வந்து பார்த்தோம் என்னன்னா நோயர் ஆஃப் ஞானா அப்படின்னா இந்த ஃபீல்டு நம்ம எதுக்கு ஃபீல்டுன்னு யூஸ் பண்ணிருக்காரு. எக்ஸாம்பிள்னா கமிங் பேக், உங்க எல்லாருக்கும் ஒரு ஃபீல்டு கொடுத்துருக்கேன், நீங்க எல்லாம் ஒரு செடியை போட்டு நீங்க வளர்த்துருக்கீங்க, செடியோ மரமோ என்னமோ போட்டு வளர்க்குறீங்க, ரைட்டு. அந்த வளர்க்கறதுல ஒருத்தருக்கு வந்து மாம்பழம் வருது, ஸ்வீட்டா இருக்கு, உங்களுக்கு தென்னை மரம் வருது, அதுவும் நல்லா இருக்கு தண்ணியா, பாவக்காய் வருது ஒரே பிட்டரா இருக்கு. இப்ப வந்து என்ன அப்படின்னா நீங்க என்ன சீட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விதை போடுறத வச்சு உங்களுக்கு மரமோ செடியோ கொடியோ பூவோ பழமோ வரும். அதே மாதிரி ஃபீல்டுன்னு ஏன் சொல்றேன்னா நீங்க என்ன போடுறீங்களோ அதை வச்சு உங்களுக்கு பாவ கணக்குகள், புண்ணிய கணக்குகள், சந்தோஷங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் வரும். பாவக்காய் கெட்டதுன்னு நான் சொல்ல வரல, அதே மாதிரி உங்களுக்கு வர மன டிஸ்ட்ரெஸும் கெட்டதுன்னு நான் சொல்ல வரல. சில தடவை நம்ம எடுப்போம் எக்ஸாம்பிள், நம்ம வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறோம், கஷ்டப்பட்டு படிக்கிறோம், இது வந்து கஷ்டமானா இல்ல, ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு நல்லது போகுது. பாவக்காய் சாப்பிடுற மாதிரி கஷ்டமா இருந்தாலும் ஃபியூச்சர்ல இட் இஸ் குட். அதனால வந்து இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்திருக்கிற லிமிடெட் ஃப்ரீடம் வச்சு நீங்க என்ன வேணா ஃபீல்டு போடுங்கன்னா நீங்க சூஸ் பண்ண மாதிரி கிருஷ்ணர் நம்மளுக்கு கொடுத்த ஃப்ரீடம் வச்சு நீங்க என்ன வேணா ஆடுங்க இந்த ஃபீல்டுன்னு சொல்லி நம்ம என்னெல்லாம் ஆடுறோமோ அதை வச்சு நம்மளோட கர்மா டிசைட் ஆகுது. இப்ப புரியுதா ஏன் ஃபீல்டு?
நான் தான் தலையாட்டு ஸ்பான்சிலைட்டிஸ் வந்துடும் இந்த மாதிரி ஆட்டினா நீங்க எஸ் சொல்லலாம். சோ இப்போ ஆன்சர் கொஸ்டின்ல என்ன சொல்றாரு, பாடி தான் ஃபீல்டுன்னு சொல்றாரு. ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா பாடி தான் ஃபீல்டு. இப்போ நான் வந்து கடனுக்கு தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு எல்லாம் நான் கிஃப்ட் பண்ணல, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஆனா நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க, மேம் இதெல்லாம் வந்து நீங்க கிஃப்ட் பண்ணிட்டீங்க மாதாஜி, அதனால நானே எடுத்துக்கிறேன், ஐ வில் நாட் கிவ் யூ பேக் த ஃபீல்டுனா இது என்ன நியாயம்? அதே மாதிரி இந்த உடம்பு வந்து கிருஷ்ணர் நம்மளுக்கு கடனாதான் கொடுத்துருக்காரு. நம்ம ரெண்டுக்கு தங்குறோம். நம்ம ஓனரா நினைச்சு நம்ம வந்து பௌதிகத்துல நம்ம டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறோம். நம்ம எவ்வளவு டான்ஸ் ஆடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம் என்ஜாய்மெண்ட். புரியுதுங்களா? சோ இந்த ஃபீல்ட்ல இருக்கிற என்ஜாய்மெண்ட் இஸ் பேஸ்ட் ஆன் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு வந்து எந்த உடம்பு கொடுக்குறாங்கன்னா ஹியூமன் நம்ம சொல்றோம், அது அனிமலா இருக்கலாம், டாகா இருக்கலாம், டாங்கியா இருக்கலாம், இல்ல லயனா இருக்கலாம், டைகரா இருக்கலாம், எப்படி வேணாம். சோ அபோர்டு கிருஷ்ணருக்கு வந்து என்னன்னா, இப்போ ஒரு ட்ரீ எப்படி வருது அதுதான் பர்மனன்ட் அபோர்ட், அதுல டவுட்டே இல்லை. அதனால பாடி, இந்த உடம்பு, அந்த சென்சஸ், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்குது. இதுதான் நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டும். கிளியரா? சோ பாடின்றது ஃபீல்டு. நம்ம என்ன போடுறோமோ அதை வச்சுதான் பாடி உற்பத்தி ஆகுது. நம்ம கெட்டதை போட்டோம்னா அடுத்த பாடி நம்மளுக்கு கெட்டதா வரும், பன்னியோட பாடியா. நல்லது போட்டோம்னா நம்மளுக்கு தேவர்களோட பாடி வரும். சோ நம்மளுக்கு அந்த ஃபீல்டு வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. இவர் வந்து தேங்காய் செடி நல்லா வளர்த்தாருன்னா அவருக்கு வந்து தென்னை மரம் நல்லா வளர்ந்தாருன்னா அவருக்கு 2 ஃபீல்டு நான் கொடுத்துறேன். ஆனா அந்த ரெண்டுமே அவருக்கு சொந்தம் இல்லை. திரும்ப நான் தான் ஓனர். அதே மாதிரி நான் தான் இது. நீங்க கொஸ்டின் பேப்பருக்கு நான் பேப்பர் கொடுக்குறேன், நீங்க ஆன்சர் எழுதுறீங்க, மாதாஜி எந்ததான் ஆன்சர், எனக்கு ப்ளீஸ் கிவ் பேக் த கொஸ்டின் பேப்பர், ஐ வாண்ட் டு டேக் இட் ஹோம். எந்த பப்ளிக் எக்ஸாம்லயும் சொல்ல முடியாது. ரைட்? ஸ்கூல் தான் வச்சுப்போம், இல்ல கவர்மெண்ட் தான் வச்சுப்போம். அதே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு எக்ஸாமுக்கு எழுதின கண்டென்ட் நம்மள்தான் இருந்தாலும், பேனா எந்தா இருந்தாலும், இங்கு எந்த இருந்தாலும், பேப்பர் எந்தன்னு சொன்னாலும் சரி, நம்ம சப்மிட் பண்ண வேண்டிய சிச்சுவேஷன்ல இல்ல. அதே மாதிரி பாடி நம்மளுது அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் ராங். இட்ஸ் அ ரெண்டல். இது அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு பிளேன்ல போறோம், உட்காரோம், 3 மணி நேரம் சீட் இருக்கு, நான் இறங்கச்சு நான் உங்களுக்கு டிக்கெட் வாங்கினா நான் சீட்டை தூக்கிட்டு போறேன், எனக்கு பிடிக்குதுன்னு தூக்கிட்டு வரலாமா? வரக்கூடாது. அதே மாதிரி நம்ம இறக்கச்சே நம்ம வந்து அதே மாதிரி அந்த சீட்டு நான் 3 மணி நேரத்துக்கு நான் கொடுத்துருக்கேன்னு ஒரு கத்தி எடுத்து கட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதனால நம்ம உடம்பு வந்து கடனுக்கு வாங்கியிருக்கோம், கடனாளியா நம்ம நினைச்சு நம்ம பண்ணணும். அதனால நம்ம இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சது எனக்கு என்ன பத்தியே. நம்ம எல்லாருக்கும் நம்மளை பத்தி நல்லா தெரியுமா? தெரியாது மாதாஜி. அப்பா என்ன மாதாஜி உங்களுக்கு உங்களை பத்தி தெரியாது? தெரியாது மாதாஜி. பூரா தெரியும். எப்படி வந்தோம், எங்க இருந்து போனோம், என்ன வந்தோம், இன்னைக்கு இது என்ன சாப்பிட்டோம், நாளைக்கு என்ன சாப்பிட்டோம், ஒண்ணும் தெரியாது. ஒரு முடி எத்தனை முடி இருக்குன்னு கேட்டா கூட நமக்கு தெரியாது. ரைட்? அதனால வந்து இது வந்து சேத்ரம் அண்ட் சேத்ரஜ்ஞாவ வந்து ரெண்டுமே வேற வேற. குழந்தையில இருந்து நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் ஆகுது பாடியில. வந்து நம்ம நினைக்கிறோம் நான் வந்து இது வாங்கினா நான் சந்தோஷப்படுவேன், கஷ்டப்படுவேன், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட். துணி வாங்கினா சந்தோஷப்படுவேன், மொபைல் வாங்கினா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு. சோ சந்தோஷம் என்ற டிசைர் வந்து இனிமே பார்க்க போறோம். ஆத்மா படுறதா உடம்பு படுறதான்றதே ஒரு கன்ஃபியூஷன். சோ அதுக்கு நம்ம அப்புறமா பார்க்கலாம். ரைட்? இப்ப வந்து ப்ராட்லி இந்த கான்செப்ட்ஸ் வந்து அவர் சொல்லியிருக்காரு. பௌதிகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் நான் இதுன்றது கண்டிஷன் ஸ்டேட். நான்ன்றது இல்லாம தாசி அடியேன்ற கான்செப்டுக்கு போனாலே வார்த்தையால இல்ல ஆக்ஷன்னால we are in liberated state. அதனால இந்த கண்டிஷன் ஜீவான்றது ஒரு கேட்டகரி, லிபரேட்டட் ஜீவான்றது ஒரு கேட்டகரி. கிருஷ்ணர் அதை விட கண்டிஷன் ஜீவான்றவர் ஃபாலபிள். ரைட்? இன்ஃபாலபிள்ன்றது விழாதவங்க, லிபரேட்டட் சோல்ஸ், அர்ஜுனர், யசோதா. ஆனா இந்த ரெண்டுக்கு மேல கிருஷ்ணர் இருக்காருன்றதை நம்ம இனிமே பார்க்க போறோம். இது வந்து எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்லோகம் பாத்தீங்கன்னா பிரபுபாதா ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறாரு. ச அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. ஏன் இந்த வேர்டு ச அப்படின்னு யூஸ் பண்றாருன்னா, இப்போ வந்து நான் சொல்றேன் நானும் சேது மாதாஜி ஒரு ரூம்ல இருக்கோம். இப்போ சேது மாதாஜியை வந்து இவர் விஜயா பிரபு மீட் பண்றாரு. என்ன மாதாஜி நீங்க எங்க இருக்கீங்கன்னா, நான் ரூம்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் ரூம்ல தான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களோட யாரோ இருப்பாங்க அப்படின்னு. கரெக்டா? ஐ எம் ஆல்சோ இன் த ரூம் அப்படின்னா என்ன? ஐ எம் ஆல்சோ வித் யாரோடையோ இருக்கேன். சோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ச நானும் உன் உடம்புக்குள்ள இருக்கேன்னா அப்ப யாரோ இந்த உடம்புக்குள்ள இருக்காரு. கரெக்டா? சோ அந்த சன்ற ஒரு வார்த்தையே இன்னொருத்தர் இருக்காருன்றத புரிய வைக்கலாம் அப்படின்னு. ஆனா நம்மளுக்கு எல்லாம் புரியாதுன்னு ராமானுஜாச்சாரியா பக்கமா எழுதியிருக்காரு. சோ யாராவது ராமானுஜாச்சாரியா பாத்தீங்கன்னா அவர் நிறைய கொடுத்துருப்பாரு. ஏன்னா இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, இதுன்னு அவர் அப்படியே ஒரு சின்ன புக்கே எழுதியிருக்காரு.
இத பத்தி. சோ இத வந்து நம்ம ஜென்ரலி ஆஸ் அ கான்செப்ட் பண்ணிடணும். சோ அதனால சோ இந்த யூனிவர்ஸ்ன்றது என்ன, உலகங்கள் எல்லாமே வந்து கிருஷ்ணரோட கஷேத்திரம். விராட் ரூபம்ன்றது வந்து என்னன்னா கிருஷ்ணரோட கஷேத்திரம். ஹோல் யூனிவர்ஸ் என்டையர் கிரியேஷன் வந்து காடோட கஷேத்திரம். அண்ட் பிரகிருதி தான் அந்த அது. சோ பேசிக்கலி என்ன மாத்தாஜி, இப்ப கிருஷ்ணரை பிரகிருதின்றீங்கன்னா, ஆமா, விராட் ரூபம்ன்றது வந்து மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன். நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி இந்த 11th சாப்டர். மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் த கஷேத்ரா ஆஃப் கிருஷ்ணா. பௌதிக உலகம் வந்து அவரோட உடம்பு, ரைட்? அவர் அதுதான் ஆண்டவன் மாதிரி இருக்குது. அண்ட் அவருக்கு மனசுக்குள்ள யார் இருக்காருன்னா, அவரும் ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் பரமாத்மாவா என்டர் பண்றாரு. சோ அவருக்கும் பரமாத்மான்ற கான்செப்ட் இருக்கு. ஆனா அதுல அவருக்கு அவர்தான் அந்த உடம்புக்கு அவர்தான் ஆத்மா. நம்ம உடம்புல 2 ஆத்மாக்கள் இருக்கு. ஒண்ணு நம்ம ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மான்றத தெரிஞ்சுக்கணும், ரைட்? சோ இதுதான் நம்ம வந்து ஜென்ரலி கஷேத்திரம்னா அவருக்கும் இருக்கு. ஸோ பேசிக்கலி நம்ம பண்ணோம்னா, என்னோட பாடி இது மினி கஷேத்ரா, ஐ எம் மினி என்ஜாயர் புருஷா. கிருஷ்ணரோட பாடி தான் பிரகிருதி, மினி என்ஜாயர் புருஷோத்தமம், பிக் என்ஜாயர் கிருஷ்ணர். அவரே தான் அந்த அண்டத்துக்குள்ளேயும் இருக்காரு, என்னோடக்குள்ளேயும் இருக்காரு, ரைட்? விஜயா பிரபு கிளியரா புரிஞ்சுச்சு. சோ அந்த பிரகிருதின்றது என்டையர் கிருஷ்ணரோட பாடி. இந்த கஷேத்ரான்றது மினி பிரகிருதி, ஸ்மால் ஃபீல்ட். விஜயா பிரபு இருக்காங்க? எஸ் மாதாஜி, புரியுது மாதாஜி. தேங்க்யூ பிரபு. சோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்டே பண்ணல, ஓகே? சரி, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்? கேள்விதான் கேட்டாரு, கேள்வியிலேயே உட்காந்துருக்கோம். என்ன மாத்துச்சுன்னா, இப்போ நெக்ஸ்ட் நம்ம படிக்க போறது நம்பர் verse 3ல இருந்து 7 வரைக்கும். என்னன்னா, கிருஷ்ணர் வந்து கேள்விக்கு ஆன்சர் பண்ண போறோம். 3-4, ரைட்? 3-4ன்னா கஷேத்ரா கஷேத்ரஜ்ஞா. அப்புறம் அதாவது என்ன அப்படின்னா, அந்த ஃபீல்டு, அந்த கஷேத்ரா யாரு, கஷேத்ரஜ்ஞா யாரு, ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதனா என்னன்றதெல்லாம் அவர் ஆன்சர் பண்ண போறாரு. KKJ ஆன்சர் பண்ண போறாரு. நம்ம மாதாஜி, விக்டோரியா மாதாஜி பாஷையில பேசுறோம். கிருஷ்ணா வந்து என்ன சொல்றாரு, இந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் வேதாந்த சூத்ரால எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரோ அதே மாதிரியும் இன்ட்ராக்ஷன்ஸ் என்ன, ரைட், ஒன்னொன்னு எப்படி இருக்கு அப்படின்றது. கிருஷ்ணா தான் சூப்பர் சோல்ன்றது சந்தேகமே இல்லை. அவருக்கு எல்லா ஃபீல்டும் தெரியும், ஃபீல்டுக்குள்ள நடிக்கிற ஆக்டிவிட்டிஸும் தெரியும் அப்படின்னு. சோ பேசிக்கலி நாலேஜ்ன்றது என்ன அப்படின்னா, இந்த கஷேத்திரம்ன்றது என்ன, இந்த என்னோட கஷேத்திரத்தை புரிஞ்சுக்கிட்டவன் யாரு, மினி புருஷா. எல்லா அதாவது கஷேத்ரஜ்ஞா, சூப்பர் கஷேத்ரஜ்ஞா, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டவன் யாரு, கிருஷ்ணா. இந்த 3மே. சோ பேசிக்கலி பாடி, சோல் அண்ட் சூப்பர் சோல், இந்த ப்ராட் கேட்டகரி தான் நாலேஜ். யாரு அப்படின்னா, இந்த ஃபீல்ட புரிஞ்சுக்கிட்டவன், ஃபீல்ட், ரைட், நோயர் ஆஃப் த ஃபீல்ட்ன்றது கஷேத்ரஜ்ஞா. 2 கஷேத்ரஜ்ஞா இருக்காரு, ஒண்ணு நம்ம, இன்னொன்னு வந்து கிருஷ்ணர். இந்த 2 பேரும் சரி. அண்ட் அந்த பாடி பத்தி, அந்த ஃபீல்ட பத்தி, அந்த ஆக்டிவிட்டி, இதெல்லாம் பத்தி புரிஞ்சுக்கிறது தான் நாலேஜ் அப்படின்றத பார்க்க போறோம். 13.3 யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு சின்ன கொஸ்டின் வச்சது. இப்போ வந்து இங்க பகவான் சொல்றது வந்து இந்த 3 புரிஞ்சுக்கிறதா ஞானம் அப்படின்றாரு. அப்போ பிரகிருதி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இல்லையா? அப்படி எடுத்துக்கணும் நம்ம. பிரகிருத்திய வந்து புரிஞ்சுக்கணும்ன்றது வந்து பிரகிருதி என்னன்றது ஆட்டோமேட்டிக்கா வரும். ஏன்னா பிரகிருதி இதோட சப்டிவிஷன், பிரகிருதியோட சப்டிவிஷன் தான் இப்போ என்னன்றது நம்மளுக்கு வரப்போகுது. we don't have to understandன்றது இல்லை, we will automatically understand என்ற கான்செப்ட், ரைட்? நீங்க கொஞ்சம் ஹோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இப்போ 2 ஸ்லோகத்துல வந்துடும். இல்ல நீங்க கேட்கறது, நீங்க கொஞ்சம் ஹோல்ட் பண்ணீங்கன்னா உங்களோட क्वेश्चनோட ஆன்சர் வந்து இப்போ கொஞ்ச நேரத்திலேயே வந்துடும். சோ 13th verse நீங்க படிங்க. 13 and 14 இந்த இது முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். 13.3 படிங்க, நீங்களே படிங்க. 6:30 மணி பரதகுல தோன்றலே படிக்கல பிரபு, படிக்கவா? படிங்க. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடலிலும் அறிபவனாக உள்ளேன். ஓகே மாதாஜி. ஸ்லோகா 3. கஷேத்திர யஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரதா கஷேத்திர கஷேத்திர யஜ்ஞோ ஞானம் யத் தத் ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடலிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வது ஞானம் என்று அறியப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்கலி பிரபு கேட்ட கொஸ்டின் இங்கேயே ஆன்சர் வரும். ஸோ நாலேஜ் என்ன ஞானம்ன்றது. ஸோ இப்போ இந்த ஃபீல்டு, ரைட், நம்ம இருக்கிற அந்த கஷேத்திரமோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அண்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன அப்படின்னு. இப்போ பிரபு அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ்லேயே நீங்க சொல்ற பிரகிருதி இன்வால்வ் ஆயிடும். அது எப்படின்றத கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல புரியும். ஸோ பேசிக்கலி நாலேஜ், ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கஷேத்ரா இந்த பாடி,
கஷேத்ரஜ்ஞால 2 நோயர்ஸ் சொன்னேன். யார் அந்த 2 நோயர்ஸ்? சோல் அண்ட் சூப்பர் சோல் மாதாஜி. எக்ஸலென்ட். பரமாத்மா ஜீவாத்மா மாதாஜி. ஒன்னு சோல், ஒன்னு சூப்பர் சோல். ஜீவாத்மா இஸ் இண்டிவிஜுவல் சோல், பரமாத்மான்றது சூப்பர் சோல். ரைட். கிருஷ்ணா எப்படி நோயர்? எப்படி கிருஷ்ணாவை வந்து கஷேத்ரஜ்ஞான்னு சொல்றீங்க? அவர் எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு. நம்மோட இருக்கிறாருல்ல மாதாஜி. எல்லாருடைய இதயத்திலும் இருக்காரு. அவர் எல்லாமே அறிஞரா இருக்காரு. எல்லாத்தையும் அறிபவரா இருக்காரு மாதாஜி. எல்லாமே அவர் தெரிஞ்சிருக்கோம். சோ பேசிக்கலி என்னன்னா கிருஷ்ணா தான் எல்லா பரமாத்மாவா எல்லாரோட மனசுக்குள்ள இருக்காரு. அதனால வந்து இத ரொம்ப கிளியரா சொல்றாங்க. சோ பேசிக்கலி ஞானம் அன்றது என்ன, நாலேஜ்ன்றது என்ன, ரைட்? ஞானம் அப்படின்றது இந்த ஃபீல்டு, அந்த பாடி அண்ட் நோயர் ஆஃப் த பாடி, ரைட்? கஷேத்ரா அண்ட் கஷேத்ரஜ்ஞா. கஷேத்ரஜ்ஞா 2. ஒன்னு வந்து கிருஷ்ணா, அதாவது சூப்பர் சோல், another one is இண்டிவிஜுவல் ஜீவாத்மா. இந்த 2ன்றது புரியும். இப்போ நெக்ஸ்ட் பிரபு கேட்கிற கேள்விக்கு வரப்போறோம். பிரபு என்ன சொல்றாரு அப்பனா, என்ன மாதாஜி பிரகிருதி, புருஷா, ஈஸ்வரா பத்தி நீங்க போட்டு விட்டீங்களே அப்படின்னா, இப்போ இந்த 3க்கும் அனாலஜி என்ன சொல்றாங்கன்னா, அதாவது என்னன்னா 3 இருக்கு. அதாவது ஒரு பெயிண்டிங் எடுக்கணும்னா புக்ல கொடுத்திருக்கிறது, பெயிண்டர்ன்றவர் ஒருத்தர், ஓகே? பெயிண்ட்ன்றது ஒண்ணு. அந்த கேன்வஸ் ஷீட், கேன்வஸ் தானே சொல்லுங்க தமிழ்ல, என்ன சொல்லுங்க? பிக்சர் படையப்படுற அந்த அட்டைக்கு என்ன சொல்லுவீங்க? கேன்வஸ் இங்கிலீஷ்ல. தமிழ்ல யாருக்கா தெரிஞ்சா சொல்லலாம். அதுல வந்து நான் வந்து வரைய போறேன். வரையறவன் கார்ட்போர்ட். அது இங்கிலீஷ் தான், மறுபடியும் தமிழ். நான் இப்படி கார்ட்போர்டே வச்சுக்கிறேன் மாதாஜி சொன்ன மாதிரி. சோ இது இங்க கொடுத்திருக்கிற வார்த்தை ஏசல், பெயிண்டிங். இப்போ பெயிண்டிங், ஈசல், பெயிண்டர், இந்த 3மே வேற வேற. ஆனா இந்த பெயிண்டிங்கும் சரி, பெயிண்டும் சரி, அந்த கார்ட்போர்ட் 2மே அவனுக்கு கீழே தான். அதை ஒத்துக்கிறீங்களா? நான் தான் பெயிண்டரு, நான் வரைகிறேன், அந்த பேனா வச்சு நான் வரைகிற அந்த பெயிண்டிங்கும் எனக்கு கீழே தான் இருக்கு, அந்த கார்ட்போர்டும் எனக்கு கீழே தான் இருக்கு, எனக்குள்ளதான் அடங்கி இருக்கு. இது கரெக்டா? எஸ் மாதாஜி. சோ பிரபு நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு இப்போ வரோம். சோ 3 பிரம்மார்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பிரகிருதி, அதாவது மெட்டீரியல் நேச்சர், ரைட்? ஃபர்ஸ்ட் பிரம்மா. நெக்ஸ்ட் ஜீவா, நான் இன்னொரு பிரம்மா. பிரம்மானா பிரம்மா இல்ல, பிரம்மன், அதை பத்தி சொல்றேன். பிரகிருதி இஸ் ஒன் பிரம்மன், ஜீவா இஸ் another பிரம்மன் which is புருஷா அண்ட் மினி புருஷா. ஈஸ்வரா வந்து 3வது பிரம்மன், படைச்சவர். கிளியரா? ஆனா இப்போ பிரகிருதி என்ற அந்த மெட்டீரியல் ஜட பிரகிருதி நேச்சரும், ஜீவா என்ற அந்த கான்சியஸ் 2மே ஈஸ்வரா கீழே வருது. கிளியரா? எல்லாம் புரியுற மாதிரி இருக்கு மாதாஜி. அப்படி போனோம்னா அந்த பிரகிருதி அவர் கீழே வருது. எக்ஸாக்ட்லி. சோ வெரி சிம்பிள். நான் சொல்றது வந்து ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டின்றது வெரி சிம்பிள். நாலேஜ்ன்றது என்ன? கஷேத்ரா அண்ட் கஷேத்ரஜ்ஞா. கஷேத்ரான்றது என்ன? இந்த பாடி. நோயர் ஆஃப் த பாடின்றது 2 பேர். யாரு? ஒண்ணுனா ஒண்ணு கிருஷ்ணர். கிளியரா? அப்ப இந்த 3க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த 3மே பிரம்மன். 3மே பிரம்மனா எப்படின்னா, பரபிரம்மன் கிருஷ்ணர், அவர் கீழே இருக்கிறது ஜட பிரகிருதி, அண்ட் அவர் கீழே இருக்கிறது தான் ஜீவா, அவரும் பிரம்மன் தான் அப்படின்னு. இப்போ ஜட பிரகிருதிக்கும் புருஷாக்கும் லிங்க் அப்புறமா வரும். அதுதான் நம்ம இனிமே பார்க்க போறோம். அண்ட் பிரபு நீங்க கேட்ட கேள்விக்கு அப்படியே ஆன்சர் வரும் இதுதான். சோ அவர் கேட்ட 2வது கேள்வி என்ன? தேர் இஸ் ஆல்சோ, நான் அதுதான் சொன்னேன், ஆல்சோன்றதுலயே வந்து இன்னொருத்தர் இருக்காருன்றது சூப்பர் சொல்றாங்க. அண்ட் நாலேஜ்ன்றது இந்த 2மே புரிஞ்சுக்கிறதுன்றது அவரோட 5th கொஸ்டின், ஞானம் என்றது. ரைட்? ஞானா எப்படி வேணா சொல்லுங்க. ஞானா, கியானா அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தில, நம்ம ஞானா தான் சொல்லுவோம். இதுதான். இப்போ நம்ம சோலுக்கும் சூப்பர் சோலுக்கும் வித்தியாசம் என்ன? நீங்களே சொல்லுங்க. நிறைய தடவை படிச்சிட்டோம். சோல் அந்த ஒரே உடல்ல தான் இருக்கும். சூப்பர் சோல்ங்கிறது எல்லா இதுலயும் இருக்கக்கூடியது. வெரி நைஸ். சோல் ஒண்ணுத்துல இருக்கும், பரமாத்மா எல்லா பாடியிலயும் இருக்கிறது. நெக்ஸ்ட் அணு விபு சொல்லலாமா மாதாஜி? வெரி நைஸ், எக்ஸலென்ட். அணு விபு. சைஸ் ஆஃப் ஆத்மா வந்து 1/10,000 நம்ம சொல்றோம். ஒரு ஹேர் டிப் எடுத்தா அதை வந்து 10,000 டைம்ஸ்
கட் பண்ணோம்னா கிடைக்கிற ஒன் பார்ட், அதுதான் அணுவோட அதுதான் ஆத்மாவோட சைஸ், சோ ஸ்மால். ஆனா இவர் வந்து விபு, அதாவது இன்ஃபினிட் சைஸ், அது ஒண்ணு. ஆனா ரெண்டுமே வந்து இந்த சச்சித் ஆனந்தம் தான் ரெண்டு பேருமே. அது வந்து டிஃபரன்ஸ் கிடையாது, சேம் குவாலிட்டி, பட் அமௌண்ட் இஸ் டிஃபரெண்ட். அது சொல்லலாம் மாதாஜி. Perfect. Good differences. Very nice. Differences, more differences. Soul வந்து ஆத்மா ஃபாலிபிள், இவர் வந்து இன்ஃபாலிபிள். இன்ஃபாலிபிள். ரைட். ரெண்டாவது வந்து இவர் நம்ம வந்து லவிங் சர்வேட்டர், அவர் வந்து லவிங் மாஸ்டர். கரெக்ட். நம்ம கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் வந்து டு சர்வ் ஹிம். சேவகன் சேவை. கரெக்ட். So basically knowledge of the field, knowledge of the two types of knowers of the field, இது ரெண்டு தான் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப கிளியரா ஏத்துக்கிட்டாதான் நம்ம நெக்ஸ்ட் போக முடியும். சோ 3 இருக்கும், மறுபடியும் பாடி, இண்டிவிஜுவல் சோல், சூப்பர் சோல்ன்றதுதான் பெர்ஃபெக்ட் நாலேஜ் அப்படின்னு. சிம்பிளா சொல்லிட்டீங்களே, பிரகிருதி எல்லாம் இல்லையானா நம்ம நெக்ஸ்ட் பிரகிருதி எல்லாம் எப்படி கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரைட். இப்ப வந்து பெயிண்டர் அப்படின்றவர், மறுபடியும் நான் சொல்றேன் எக்ஸாம்பிள், ஈஸ்வரா கிருஷ்ணா தான் பெயிண்டர். அவரு இப்போ என்ன கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து என்ன அவர் கண்ட்ரோல் பண்றது வந்து ஆஸ் அ இண்டிவிஜுவல் சோலா இருக்கிற அந்த மினி புருஷாவும் கண்ட்ரோல் பண்றாரு, பிரகிருத்தியா இருக்கிற அந்த நேச்சரையும் கண்ட்ரோல் பண்றாரு. பிரகிருத்திய வந்து பெயிண்டிங்க்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க, கார்ட்போர்டு வந்து புருஷாக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. ஸோ கார்ட்போர்டு தான் நம்ம, பெயிண்டிங் தான் பிரகிருதி, ரெண்டுமே அவரு கண்ட்ரோல் பண்றாரு. ஸோ இப்போ வந்து ஃபீல்டு வேற, நோயர்ஸ் வேற. ஃபீல்டுன்றது ஏன்னா மறுபடியும் நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன், பாடின்றது வேறன்றதால ஹைலைட் பண்றேன். இந்த ஃபீல்டுன்றது வேற, நோயர்ஸ்ன்றது நானும் கிருஷ்ணரும். ஸோ ஃபீல்டுன்றது குட்டி, நோயர்ன்றது நாலேஜ். நான் வந்து ஆத்மா பரமாத்மா ரெண்டு நோயர்ஸ் இருக்காங்க, ஆனா ஃபீல்டுன்றது வெவ்வேறு அப்படின்றத நீங்க இப்போ கிளியரா இருக்கீங்களா? நம்ம தான் ப்ரொப்ரைட்டர்னு வச்சுக்கிட்டா கூட, பேசிக்கலி நம்ம டெனன்ட் தான், பட் ப்ரொப்ரைட்டர் வச்சுக்கிட்டா கூட நம்ம ப்ரொப்ரைட்டர் ஆஃப் ஒன் பாடி தான். லேபர் லா பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ஓனர்ஷிப் இஸ் பேண்ட். நான் இந்த லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் சேது மாதாஜியா ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா என் பேர்ல? உள்ள தூக்கி போட்டுருவாங்க உங்களை. உள்ள தூக்கி போட்டுருவான். கரெக்ட். ஸோ ஒரு அப்போ இருந்துச்சு, அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ப்ரொப்ரைட்டர்ன்றவர் ராஜா, செகண்ட் ப்ரொப்ரைட்டர் தான் சிட்டிசன்ன்ற மாதிரி கிருஷ்ணர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரொப்ரைட்டர். நம்ம வந்து மினி ப்ரொப்ரைட்டர், எல்லாமே மினி தான். நம்ம சொல்லிக்கலாம், நம்மள சூசைட் பண்ணிக்கிறதுக்கு கூட டைம் நம்மளுக்கு ரைட் இல்லை. எவன் ஒருத்தன் இந்த ரெண்டுமே ஒண்ணுன்னு நினைக்கிறான்னா அவன் வந்து லூசு. அவன் லூசுன்னு சொல்ல பார்த்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா அவர் மிஸ்லைட் அப்படின்னு டீசெண்டா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இண்டிவிஜுவல் சோலும் இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இருக்கு, இண்டிவிஜுவலி ரைட் இருக்கு, நானும் அப்படி காட்டிக்கலாம். மாயாவதி ஆர்குமெண்ட் என்னன்னா ரெண்டுமே ஒண்ணுதான். நான் இன்னைக்கு வந்து ஃபாலிபிளா இருக்கேன், நான் புனிதப்பட்டேன்னா இன்ஃபாலிபிள் ஆயிடுவேன், அப்போ நான் லார்ட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றேன். இத வந்து சான்ஸே இல்லை. நீ ஃபாலிபிளா இருந்து இன்ஃபாலிபிள் ஆனா யார் சொல்லி கொடுப்பா உனக்கு? நான் தான் லார்டு, நான் லார்டோட போய் சேர்றேன், நான் நல்லவன் ஆயிட்டேன்னா நான் லார்டு அப்படின்னா மறுபடியும் நான் கெட்டவன் ஆயிடுவேன், மறுபடியும் நல்லவன் ஆயிடுவேன், ஒர்க் அவுட் ஆகாது இல்லையா? அதனால வந்து நான் வந்து இன்ஃபாலிபிள் தான் எப்பவுமே இருக்கணும். அப்ப ரவுஷியானா எப்பவுமே வந்து ஐ எம் அபவ், நத்திங் கேன் பி கண்ட்ரோலிங் மீ அப்படின்ற கான்செப்ட் வந்தாதான் ஐ எம் எக்ஸலண்ட் அப்படின்றதும் வரும். ரைட். 13.4 ஒரு 10 minutes எடுக்கலாம், அப்பதான் ஒரு 2 வருஷம் கவர் பண்ணுங்க. Mataji, 6 o'clock. 6 o'clock என்ன பிரபு? They got another class every day. Who has got another class? This Shloka class. யார் So they were Shloka chanting. They have got a class. who பிரபு? நம்ம Vijay பரவாயில்ல, கிளாஸ் எடுக்கட்டும் மாதாஜி. Mallika Mataji is there. ஸ்லோகம் படிக்கட்டேன்னு அப்புறம் படிக்கிறோம். ஒரு 10 minutes ஒரே ஒரு verse ஒண்டி முடிச்சிடுறோம். ஹரே கிருஷ்ணா. 13.4 மாதாஜி 8:15 8:20 வரைக்கும் எடுங்க மாதாஜி. ஓகே, ஒரு 15 minutes பிரபு. 6:20 வரைக்கும் எடுங்க. 15 வரைக்கும் நெக்ஸ்ட் டைம் ஸ்லாட் பிளாக் பண்ணிடுங்க.
preferably. அதான் 13.4 ஸ்லோகா படிங்க. இல்ல பரவாயில்ல, நாங்க அப்புறமா சும்மா ஜஸ்ட் அது டைம் காலியா இருக்குன்னு படிக்கிறோம். 13.4 ஸ்லோகா படிங்க. Chitralekha Yes, Mataji, Mataji. you'll have to check with the other teacher also, okay? Nambala. ஓகே ஓகே யாரு So யாரு Mataji has told ஜெயஸ்ரீ 15. கண்ணனும் இவங்களும் எடுத்துக்கிறாங்க. யாரு who's the other teacher? மெனபாயா இஸ் த ஹோஸ்ட் மாதாஜி. இல்ல who's the other teacher? மோகன்தாஸ் பிரபு. யாரும் டீச்சர் இல்ல மாதாஜி. Manimekkala. டீச்சர் யாரும் இல்ல மாதாஜி. They're leading. Manimekkala Manimekkala Mataji is host, leading Jayashree Mataji. Kannan And also, Padma and No we Radha. also. problem. No problem. No problem. Hold for 10 minutes. I'll finish this for 10 minutes. Yeah, we Uh, will tell. We'll Thank you. plan Very it. good. Text 4 வந்து யாராவது படிங்க, கண்டென்ட் நான் படிக்கிட்டேன். படிக்கல படிக்கவா? படிங்க. படிக்கல மாதாஜி. படிங்க. यत् क्षेत्रं यच्च यातृच्च यत् विकारी यतच्च यत् चचयो यत् प्रवाश्च तत् சமாசேன விஷ்ணுணு. சேகரிகளம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகிறது, செயல்களத்தை அறிபவன் யார், அவன செல்வாக்குகள் யாவை, இவை பற்றி எனது சுருக்கமான உரையினை கேட்பாயாக. வா, கொஸ்டினே இவ்வளவு கேள்வியா இருக்குல்ல. அர்ஜுனர் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றாருப்பா. இதெல்லாம் பிரச்சனை நம்ம கிருஷ்ணர் தான். அவர் நேரா நான் ஃபைட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டு இருந்தாருன்னா, பண்ணுடா அப்படின்னாலும் பண்ணிருப்பாரு, பண்ணாடா அப்படின்னாலும் பண்ணாம இருந்திருப்பாரு. முடிஞ்சிட்டு இருக்கும் 1 minute இவ்வளோ சொல்லி கொச்சன்னு பேசி 700 ஸ்லோகாஸ் கொண்டு வந்துட்டாரு. ஏன்னா நம்மளுக்கு தான் பண்ணாதன்னு சொன்ன உடனே பண்றவர் அர்ஜுனர். ஆனா பண்ணணும் அப்படின்னா எதுக்கு பண்ணணும் நம்ம கேள்வி கேட்போம்ன்றதாலதான் அர்ஜுனருக்கு அந்த பொசிஷன் கொடுத்தாங்க. சோ கிருஷ்ணா ஃபர்தர் என்னன்னா அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா பாடி எப்படி கான்ஸ்டியூட் ஆயிருக்கு, வாட் இஸ் தி காம்போசிஷன் ஆஃப் த பாடி, கெமிஸ்ட்ரி தெரிஞ்சவங்க அதுதான் கான்ஸ்டியூட் ஆயிருக்கு. இதுக்கு மேல வந்து 6th and 7th வேர்ட்ஸ்ல வரும், அதை நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். பாடி என்னெல்லாம் சேஞ்சஸ் நடக்க போகுது, உடம்புல என்னெல்லாம் ஆக போகுது நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து தேனோ எஸ்மின் யதா தேஹி கௌமாரன் யவனம் ஜரா ததா தேகாந்தரஸ் பார்த்து தீரஸ் தத்ரத புயத்தி அப்படின்னு. எப்போ எங்க அந்த பாடி வந்து ப்ரொடியூஸ் ஆச்சு, எப்படி கிரியேட் ஆச்சு, எப்படி உற்பத்தி ஆச்சு, எப்படி நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன் இவன் தான் பாடி தெரிஞ்சவன் அப்படின்னு. அப்புறம் அந்த நோயர் தெரிஞ்ச நான் சேத்ரக்ஞா 2 பேர் சொன்னேன், அவங்க எதை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாங்க ப்ராட்லி இதெல்லாம் பார்க்க போறோம். ரொம்ப ஹையா இருந்தாலும் லோன் ரிவைஸ் பண்ணிக்கணும், ஒரு தடவை படிச்சுட்டு வாங்க. ஸோ 2 விஷயம், ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. ஒண்ணு பகவத்கீதா படிக்கணும், இன்னொன்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்மளும் கிருஷ்ணரும் ஒண்ணுன்னு நினைக்க கூடாது. இது 2 தான் நம்ம பண்ணணும். ஐ ரீட் பகவத்கீதா இன் சபார்டினேஷன், ஐ வில் நாட் திங்க் ஐ எம் ஈக்குவல் டு காட். இது 2 தெரிஞ்சா நமக்கு இந்த கேள்வி எல்லாம் ஈஸியா புரியுது. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இப்போ ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி எப்படி, சேஞ்சஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆயிருக்கு அப்படியெல்லாம் வந்து நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஸ்ரீலா பிரபாத் பாயிண்ட்ஸ் 1 2 3 4 5 6 சொல்றாரு. ஆன்சர்ஸ் அப்புறம் வரும். கேள்வி பாடியோட காம்போசிஷன் என்ன, பாடி இஸ் மேட் அப் ஆஃப். இப்போ வந்து நான் வந்து கேட்கிறேன் மோகன்தாஸ் பிரபு போயிட்டு, பிரபு செம்மையா இருக்கு ஃப்ளோரு, எப்படி போட்டிருக்கீங்க, என்ன ஃப்ளோர் அப்படின்னு கேட்கிறேன். உங்க வீட்டுல இருக்கிற ஃப்ளோர் எல்லாம் என்ன மெட்டீரியல், எந்த மார்போனைட், Similar method. மார்போனைட். நெக்ஸ்ட் என்ன ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்கு ஜெனரலா, சிமெண்ட் ஃப்ளோரு, மார்பிள் எல்லாம் இருக்கு மாதாஜி. எல்லாமே இருக்குது. எல்லாம் இருக்கு. முன்னாடி சாண்ட்ல இருந்தது முத கிரானைட். அந்த மாதிரி நம்ம வந்து மல்டிபிள் காம்போனன்ட்ஸ். இப்ப வந்து ஒரே ஒரு காம்போனன்ட் மாதாஜி, அப்போ மார்போனைட் எப்படி வருது அப்படின்னு கேட்டேன்னா நீங்க சொல்லுவீங்க மார்போனைட்ல வந்து எனக்கு தெரியாது, ஸோ என்ன கேட்காதீங்க. பட் நான் ஒரு ரஃபா சொல்றேன். மார்போனைட்ல வந்து கல் இருக்கும், மண் இருக்கும், அதுல தண்ணி இருக்கும், ஆயில் இருக்கும், என்னெல்லாம் இருக்குமோ நெக்ஸ்ட் மோகன்தாஸ் பெட்டரா தெரிஞ்சா சொல்லலாம். பட் இந்த மாதிரி காம்போனன்ட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணதுதான் மார்போனைட் சொல்லுவீங்க. அதே மாதிரி பாடி என்ன, வாட் இஸ் இட் மேட் அப் ஆஃப் கேள்வி. ஓகே, இந்த பாடியை யார் கட்டுப்படுத்துறான், நான் இப்போ கிளாஸ் எடுக்கிறேன், யார் என்ன கண்ட்ரோல் பண்றான், 2வது கேள்வி. ஆன்சர் வேண்டாம், கேள்விதான். காலம் இல்ல ஆன்சர் வேணாம், கேள்விதான். கேள்வியை புரிஞ்சுக்கணும். பாடி என்னெல்லாம், பாடி வந்து என்னெல்லாம் ஐட்டம் வச்சு என்ன பண்ணிருக்காங்க. ஓகே, லிப்ஸ்டிக் மாதாஜி ஐலைனர் எல்லாம் சொல்லாதீங்க. பாடி ஒரிஜினல் பாடி எதெல்லாம் வச்சு பண்ணிருக்காங்க, இந்த பாடியை கண்ட்ரோல் வாட்டர் எல்லாம் பிரகிருதி தான், போதிய தொடர்தல் உள்ளவளதான். வாட்டர் ஈதர் மெயின். சோ கொஸ்டின் வந்து அந்த கொஸ்டின் தான் நமக்கு வேணும். எங்க இருந்து இந்த சேஞ்சஸ் ஆகுது? 10 years பேக் நீங்க எல்லாம் இதே மாதிரி இருந்தீங்களா? இல்ல. 10 years அப்புறம் நம்ம இப்படியே இருப்போமா? இல்ல. அப்ப எப்படி சேஞ்ச் ஆகுது கேள்விதான், ஆன்சர் போகாது. இந்த சேஞ்சஸோட ரீசன் என்ன, எதனால இந்த மாற்றங்கள் ஆகுது, ரைட்? எதனால ஆகுது, என்ன காரணத்தினால ஆகுது சேஞ்ச்? 2 நாள் எதனால ஆகுது, ஒண்ணு எந்த காரணத்தினால, ஆன்சருக்கே வராதுங்க.
நம்ம அல்டிமேட் கோல் என்ன? இந்த உடம்பு வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஆத்மாக்கும் பரமாத்மாக்கும் வித்தியாசம் என்ன? இந்த 6 கேள்விகள். உடம்பு என்ன, எப்படி இந்த உடம்பு வேலை செய்யுது, மாற்றங்கள் எங்க இருந்து வருது, மாற்றங்களின் காரணம் என்ன, நம்ம அல்டிமேட் கோல் என்ன, ஆத்மாக்கும் பரமாத்மாக்கும் டிஃபரன்ஸ் என்ன? இந்த கேள்வி எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கிருஷ்ணர் சொல்றாரு. ரைட்? நான் ஆல்ரெடி சொன்னேன், ஜீவாவும் பரமாத்மா ஈக்குவல்ன்றதை நினைக்க கூடாது. என்ன பண்ணணும்? வெறும் பகவத்கீதா கேட்கணும். இது 2 தான் சிம்பிள் ஆன்சர் சொல்லி முடிச்சுட்டாரு. இப்போ வந்து பிரபு கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்து ஸ்ரீதர் சுவாமி கொடுத்துருக்காரு. பிரகிருத்தின்னு சொல்லியிருக்கீங்களே பிரபு, மாதாஜி நீங்க அதை பத்தியே பேச மாட்டேன்றீங்களே, எவ்வளவு இம்பார்ட்டன்ட். பிரகிருதியை விட்டுட்டு நீங்க கஷேத்ரா ஃபர்ஸ்ட் ஐட்டம் பிரகிருதி, அதை ஆன்சர் பண்ணுங்கன்னா, பிரகிருதி வந்து 24 கேட்டகரைசேஷன் இருக்கு. அது என்னன்னு அப்புறமா படிக்க போறோம். 24 கேட்டகரிஸ் வந்து இருக்கு, டிவைடட் இன்டூ 24 ஐட்டம். ரைட்? ஏன்னா இந்த 24 ஐட்டம் என்னன்றது இருந்தா அந்த 24 ஐட்டம் தான் பிரகிருதி. இட் இஸ் டிஃபரெண்ட் ஃப்ரம் நான்ன்ற ஐட்டம் விட இந்த 24 ஐட்டம்ஸ் வேற. இப்ப நான் உடம்ப எடுத்துன்னு போய் வச்சு இந்த அவ்வளோண்டு கட் பண்ணி வச்சாலும் 24 ஐட்டம்ஸ் அதுக்குள்ள இருக்கு. அப்ராக்சிமேட்லி எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. ஆனா இல்ல, ஏன்னா இந்திரியாக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கு. பட் ஜென்ரலா சொல்றேன். ஸோ இந்த பாடி is made up of 24 items. Prakriti is also made up of 24 items. This is a link between Prakriti and the body. அப்புறம் வரும் எல்லாமே how it is made up of அப்படின்னு. என்னடா இந்த 24 ஐட்டம்ஸ் தலை வச்சிடும் நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும். தெரியுமா தெரிய வேண்டாமா? தெரியணும். ஓகே. சோ என்ன, யாருக்கு தெரியும் என்னெல்லாம் ஐட்டமோ சொல்லுங்க. ஆல்ரெடி சொன்னதா? நீர், நிலம், நெருப்பு, வாயு, அது எல்லாமே சேரும். ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அப்புறம் நம்மளோட நீரு, பூமி, ஆப்போ, நெருப்பு, வாயு, கம் 5 கிராஸ் எலிமெண்ட்ஸ். எஸ். நெக்ஸ்ட் கர்மேந்திரியாங்கள் 5, ஞானேந்திரியாங்கள் 5, இன்னொரு 5 நம்மளோட உணர்ச்சிகள், கர்மந்திராஸ். வெரி நைஸ். சோ பேசிக்கலி இருங்க மாதாஜி, கர்மேந்திரியாலாம் ஆயிடுச்சு. ஐ ஃபார் சீயிங், இயர் ஃபார் ஹியரிங், ரைட்? சோ சென்ஸ் பர்செப்ஷனரி ஆர்கன்ஸ். சோ இது 5, இது வந்து 20 ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிடுங்க. கிராஸ் சட்டிலுக்கே வரல, நம்ம கிராஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். கிராஸ் எலிமெண்ட்ஸ் நீங்க என்னெல்லாம் பாக்குறீங்களோ வெரி வெரி கிளியர்லி கிராஸ் வந்து பூமி, ஆப்போ, நலோ, ஆயு, கம் 5, இந்திரியாஸ் 10, ரைட்? கர்மேந்திரியாஸ் ஞானேந்திரியா. சோ பேசிக்கலி 15. ஐ ஃபார் சீயிங், இயர் ஃபார் லிசனிங், டச், சென்சேஷன், ஸ்பீக்கிங், இதெல்லாம் வந்து 5, 20 ஆச்சு. இப்போ சட்டில் வந்து என்ன வருது? மனம், புத்தி, அகங்காரம், குரல், அதாவது கால்கள், கைகள், குரல், கைகள், கால்கள். சட்டில் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. மனம், அகங்காரம், புத்தி, கை, கால் வந்து இதுல வருது. மைண்ட், இன்டெலிஜென்ஸ், அகங்காரம். இந்த 3 வந்து என்ன வருது? சட்டில்ல வருது. மைண்ட் வந்து சில தடவை நம்ம சென்சஸ்ல கூட சேருவோம். பட் பேசிக்கலி இதுதான் சட்டில்ல வரும். இன்னொன்னு வந்து அன்மேனிஃபெஸ்டட் ஆஃப் த மோட்ஸ். அந்த 3 மோட் அன்மேனிஃபெஸ்ட் ஆச்சுன்னா, எஸ், அன்மேனிஃபெஸ்டட் மோட்ஸ்க்கு தான் இன்னொரு பேர் என்னன்னா பிரதானா. ஆமா, களிமண் பவுடர் உண்டி நான் உங்களுக்கு தனியா கொடுக்குறேன், தண்ணியெல்லாம் தனித்தனியா கொடுக்குறேன். அதுதான் பிரதானம். அதெல்லாம் சேர்த்து கலத்து ஒரு லட்டு பண்ணீங்கன்னா அது பேரு மகா தத்துவா. அந்த மகா தத்துவாக்கு நீங்க பொம்மை மாதிரி கண்ணு, மூக்கெல்லாம் வச்சீங்கன்னா இட் பிகம்ஸ் பிரகிருதி. அதுதான் விஷயம். சிம்பிளா சொல்லணும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடா திங்க் பண்ணாதீங்க. டஃப் சப்ஜெக்ட் தான். நான் எவ்வளவு சிம்பிளா முடியுமோ சொல்ல ட்ரை பண்றேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஈக்குவலி திணறிட்டு தான் இருக்கேன். சோ இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. கிளியரா? இப்ப வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் என்னெல்லாம் நடக்குதோ, ஃபேவரபிள், அன்ஃபேவரபிள், டிரான்ஸ்ஃபரபிள், எப்படி வேணா வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஆகுது. சோ பாடி, இதுதான் ஓவரால் கான்செப்ட் பிரகிருதி. இது இப்போ 13.5 வந்து நம்ம இன்டெப்த் போக மாட்டோம். பட் ஒரு 2 minutes நான் சொல்றேன், டீடைலா நான் நெக்ஸ்ட் சொல்றேன். இப்போ வந்து இதெல்லாம் யார் சொன்னா அப்படின்னு அர்ஜுனா கேட்பாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, இட் இஸ் ஆல் டோல்ட் நாட் only by me but also by வியாசதேவ் அப்படின்னு ரெஃபரன்ஸ் சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் கூட இஸ் டெல்லிங் ப்ரூஃப்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படின்னு. ஸோ நம்மளும் ரெஃபரன்ஸ் சொல்லணும் அப்படின்றத. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம சொல்ற அந்த 5 levels ஆஃப் கவரிங்ஸ் நம்ம பாடியை சுத்தி இருக்கு. அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஜயானமயா, ஆனந்தமயா. இதை பத்தியும் நம்ம வந்து படிக்க போறோம் அடுத்த சாப்டர். ஓகே? ஸோ பேசிக்கலி எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, கஷேத்ரா என்ற அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் வந்து
என்னெல்லாம் கவர் பண்றது அப்படின்னா, அந்த பிரகிருதின்றது வந்து வெறும் அன்னமயா, பிராணமயா, ஞானமயா. என்ன மாதாஜி ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா, அன்னமயா அப்படின்னா சாப்பாடு வேணும் அப்படின்னு வெறும் வாயை திறக்கிறது யாரு சாப்பாடுக்கு? நம்மதான் பேபிஸ் மாதாஜி. Babies, thank you. So at a very underdeveloped consciousness, young child, amoeba இதெல்லாம் சொல்லலாம் அன்னமயா. பிராணமயா யாரு? உயிருக்கு ஆபத்து, ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட். அனிமல்ஸ், ஒரு நாய், ஒரு பூனை எல்லாம் ஒரு பிராணத்துக்கு பயம். கஷேத்ரா கிராஸ் பாடி லெவல்ல இருக்கு, ரெண்டுமே கிராஸ் பாடி லெவலுக்கு. இப்போ சட்டில் பாடி லெவலுக்கு போறதுதான் ஞானமயா. திங்கிங்கு, ஃபீலிங்கு, வில்லிங்ன்றதெல்லாம் ஞானமயா. விஞ்ஞானமயான்றது என்ன அப்படின்னா, எனக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு, ஐ எம் பிரம்மாஸ்மி, ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல், இதெல்லாம் விஞ்ஞானமயா. இது பிராக்டிக்கலா அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் ரிலேஷன்ஷிப் தெரிஞ்ச உடனே நம்ம வந்து ஆனந்தமயா, ரொம்ப சந்தோஷம் பண்ணிடுவோம். ஸோ பேசிக்கலி இந்த உடம்பு வந்து அன்னமயா, இல்லைன்னா அனிமலிஸ்டிக் பாடி பிராணமயா, இல்ல நம்மள மாதிரி ஹியூமன் பாடி ஞானமயா. இந்த 3 கேட்டகரியில இருக்கு, ரைட்? அன்னமயா குழந்தை, பிராணமயா அனிமல் பாடி, நம்ம எந்த லெவல்ல இருக்கோம் நம்மளே திங்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஞானமயா அப்படின்றது வந்து சட்டில் லெவல்ல, ஐ எம் திங்கிங், ஃபீலிங், மைண்ட் யூஸ் பண்றது இது. நெக்ஸ்ட் கஷேத்ரஜ்ஞா அப்படின்னா, இஃப் ஐ நோ த பாடி, ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல் என்ற ஞானம் நம்மளுக்கு வந்தாலே we are going into விஞ்ஞானமயம், ரைட்? ஆனந்த பயான்றது கிருஷ்ணர் தான் அப்ளை பண்ணும். அப்ப மாத்தாடி நம்ம அங்க போலாம். பட் ஆஸ் ஆஃப் நோ we are talking about the கஷேத்ரஜ்ஞா who is Krishna, he is in supreme knowledge. ஓகே, இதுதான் அந்த ப்ராட் கான்செப்ட்ஸ். இப்போ நீங்க கிளாஸ் வந்து நான் க்ளோஸ் பண்றேன். ஆனா நீங்க அடுத்த தடவை நீங்க எழுதிட்டு வர போறது என்னன்னா, 24 எலிமெண்ட்ஸ் எல்லாருமே எழுதிட்டு வரீங்க. வாட் ஆர் த 24 எலிமெண்ட்ஸ்? கிளியரா? ஏன்னா இந்த 24 எலிமெண்ட்ஸ் புரிஞ்சாதான் நான் நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்னன்னு போக முடியும். ஒரே ஒரு பேஜ்ல எனக்கு ஒரு ஃப்ளோ சார்ட்டா எழுதிட்டு அழகா பொம்மை போட்டு எனக்கு வீடியோல காட்டுறீங்க. இல்லன்னா எனக்கு தெரியாது. அடுத்த செஷன் எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணணும் இல்ல மாதாஜி? ஆமா, எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணணும் ப்ளீஸ். ஏன்னா இட்ஸ் ரெஸ்பெக்ட் யூர் கிவிங். ஏன்னா நான் வந்து சிஸ்டமையே பார்த்து பேச முடியாது. நான் வீடியோ ஆஃப் பண்ணி பேசினா எவ்வளவு போரிங்கா இருக்கும் தெரியும். சீரியஸா சொல்றேன். இல்ல மாதாஜி, உங்க மூஞ்சி பார்க்கறதுக்கு பதில் உங்க சவுண்டே கேவலமா இருக்கு, உங்க மூஞ்சி அதை விட கேவலமா இருக்கு நீங்க சொல்லலாம். ஆனா நான் வீடியோ ஆஃப் பண்ணனா இன்னும் கேவலமா இருக்கும். அதனால எல்லாரும் வந்து வீடியோ ஆன் பண்ணுங்க. I want to see you all in video unless there's an exception where you will tell Mohandas Prabhu என்னால ஆன் பண்ண முடியாதுன்னு. அட்லீஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ்ல ஒரு half an hour ஆவது ஆன் பண்ணுங்க. அண்ட் ரெண்டாவது வந்து எனக்கு கிளியரா வந்து ஒரு பொம்மை டிரா பண்ணிட்டு வந்து எனக்கு பேப்பர்ல காட்டுங்க. வாட் ஆர் பொம்மை எதுக்கு மாட்டேங்குது? சரி, ஃப்ளோ சார்ட், பொம்மை, தெரிஞ்சதை எழுதுங்க, இருக்கிறத எழுதுங்க. உங்க சொந்தமா கிரியேட் எல்லாம் பண்ணாதீங்க. ஓகே, இத வந்து நம்ம மறுபடியும் we will do from verse 5 in the next. ஓகே ஓகே. வாஞ்சா கல்பத்ருபியஸ்ய கிருபா சிந்துபியேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம அனந்த கோடி வைஷ்ணவே ஸ்ரீலா பிரபாதிதே நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்டே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.